ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 6வது சாப்டர் நம்ம படிக்க போறோம். 18 நாள்ல அந்த கோர்ஸ்ல 6th சாப்டர் வந்துட்டோம். நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நல்லா இதா பார்க்கலாம். நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. உடனே நிறைய ஸ்லைட்ஸ் இன்க்ளூட் பண்ணிருக்கேன். சோ இட் வில் பி கொஞ்சம் இன்னும் நல்லா புரியணுமே சொல்லிட்டு. ஓகே, எல்லாரும் மியூட்ல இருங்க. நான் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமத்துல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இஸ்கான் டேட்டி, இஸ்கான் மங்களூரு டேட்டிக்கு முன்னாடி நம்ம நிக்கிறோம். அண்ட் ஒரு வாட்டி மாமத்துல சொல்லிட்டோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது வந்து இன்னைக்கு நானே சொல்லிடுறேன், எதுவும் கில்ட்டி ஃபீல் ஆயிட்டே இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुत पदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश, श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन्निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे. எல்லாரும் மியூட்ல இருந்தோம். யாரும் 18 நாள்ல நம்ம வந்து கீதை பகவத்கீதை படிக்க போறோம். ஆனா எவ்வளவு படிப்போம்? வெரி ஸ்மால் டிராப் தான் படிக்க முடியும். இன்னும் நிறைய பரந்த புஸ்தகம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து படிச்சுட்டே போகும். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 6. நம்ம வந்து தியான யோகா, எப்படி தியானம் பண்றது, பகவான் நினைச்சது என்ன தியானம் பண்றது, எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 5வது அத்தியாயத்தோட ஒரு சுருக்கம் பார்க்கலாம். சந்நியாசா அல்லது கர்மயோகா. கர்மயோகான்னு என்னது? பகவானை நினைச்சது பண்றது. என்ன செயல், நம்ம பௌதிக உலகத்துல என்ன செயல் பண்ணாலும் கர்மயோகான்னு என்னது? பௌதிக செயல்ல என்ன செயல் பண்ணாலும் பகவானை நினைத்து செய்யும் போது அது கர்ம யோகாவாக மாறிவிடும். இல்லாட்டா அது ஒன்லி கர்மா தான். அந்த கர்மான்னு பண்ணும்போது என்ன, பாவம் புண்ணியம் எல்லாம் நம்ம இது என்னது தொத்திக்கும். ஆனா கர்ம யோகான்னு பண்ணும்போது, என்னோட இது வாய்ஸ் கேட்கறதா? எனக்கு இன்னும் இன்டர்நெட் அன்ஸ்டேபிள்னு வருது.
கேக்குறதா கிளியரா? கேக்குறது மாதாஜி. எஸ் மாதாஜி. கிளியரா இருக்கு. சோ கர்ம யோகானா என்னது? பகவான் நினைத்து நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் வேலை பண்றோமோ அது பண்ணலாம். இல்ல சந்நியாசம். சந்நியாசம்னா வீட்டை துறந்து, மனைவி துறந்து, எல்லாத்தையும் மக்கள் துறந்து, எல்லாம் பணம், வீடு எல்லாத்தையுமே துறந்து சந்நியாசம். அந்த மாதிரி அது நல்லதா இது நல்லதான்னு கேட்கும். இவர் அர்ஜுன கேட்கிறார். அதுக்கெல்லாம் பதில் பார்த்தோம். கர்ம யோகா இஸ் கிரேட்டர் தேன், அதான் நேற்று பிரபுஜி சொன்னாங்க கர்ம யோகா. அப்ப பகவான் என்ன சொல்றாரு? அதுக்கு பதில் சொல்றார், கர்ம யோகா தான் பெஸ்ட், சன்னியாசத்தை விட கர்ம யோகா தான் நல்லது அப்படிங்கிறார். ஏன்? நம்ம பியூட்டிஸ் என்ன உண்டு அதை பண்ணிட்டே நம்ம வந்து பகவானை நினைத்து பண்ணலாம். அப்ப சன்னியாசம் தான் வாங்கிட்டு போனோம்னு இல்லை, அதுக்கு ஒரு பக்குவ நிலை வேணும். எல்லாருக்கும் எல்லாம் அது கிடைக்காது. அப்ப சன்னியாசி, நிறைய சன்னியாசி எல்லாம் இருக்காளே, அவள்லாம் தப்பு பண்றாள் இல்லை, அவள் கரெக்ட் வழியில தான் இருக்கா. ஆனா அவளுக்கு அந்த பக்குவம் இருக்கு. நம்ம சன்னியாசம் வாங்கிட்டு அங்க போயிட்டு ஐயோ நம்ம குழந்தை சாப்பிட்டுதா இல்லையா, அவளை ஒழுங்கா குடும்பத்தை பாத்துக்கிறாளா, தாட் இங்க இருந்ததுன்னா அது பிரயோஜனம் இல்லை. அதனால நமக்கெல்லாம் சன்னியாசம் ஒத்து வராது. அதுக்கு ஒரு தனி ஒரு இது இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். அதெல்லாம் இல்லை. அதனால பகவானுக்கே தெரியும், பாமர மக்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. கர்ம யோகா தான் நல்லது. அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து நம்ம வந்து எல்லா செயல்களையும் செய்யறது. அப்புறம் நிஷ்காம கர்மா, again another word also, பகவானை நினைத்து பண்றதுதான் எந்த கர்மா பண்ணாலும். அதுல என்ன டிஃபரன்ஸ்? சக்காம நிஷ்காம. கர்மா பண்றோம், எனக்கு வேண்டி பண்றோம், அது சக்காம. அது இதுல போடலை, பட் இருக்குது. அது ஆப்போசிட் காட்டுறது பண்ணி சக்காம நிஷ்காமன்னு நான் உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். நிஷ்காமனுக்கு பகவானை நினைத்துன்னு கண்டது. எனி நீங்க என்ன பண்ணினாலும் பகவான் நினைத்து பண்றது. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, பந்தத்துல இருந்து விடுபடுவோம். என்ன பந்தம்? பாவம் புண்ணியம்ங்கிற பந்தம். அதுல இருந்து விடுபட்டு விடுவோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. விடுதலைன்னா என்ன? இப்ப ஆக்சுவலி நம்ம ஜெயில தான் இருக்கோம். ஜெயில வந்து we are all conditioned soul சொல்றோம் இல்லையா? காலையில் ஏந்திருக்கணும், அதை பண்ணணும், ஆபீஸ் போகணும், எல்லாம் கண்டிஷன். ஒன்னுத்துக்கும் நேரம் இல்லை. பகவத்கீதா வேணும்னா நேரம் இல்லை. ரொம்ப நம்ம கண்டிஷன் லைஃப்ல தான் இருக்கும். ஆனா இதுல இருந்து விடுதலை என்னன்னாக்கா இது ஆன்மீக உலகம், அவரோட கிருஷ்ணரோட உலகத்துக்கு போயிட்டு will be freed. அப்போ அங்க விடுதலை கிடைச்சா அங்க போயிடுது. ஓகே, சோ இதுதான் நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டாபிக்ல பார்க்கணும். அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகா அஷ்ட அங்க, அஷ்டனா 8, அங்கம்னா டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், பாடி பார்ட்ஸ் சொல்லலாம். பட் இன்னும் நிறைய டீடைல்ஸ் இருக்கு, அது பார்க்கலாம். அது வந்து அதுல வந்து நம்ம எப்படி முன்னேறிட்டு போகலாம். ஒரு நிறைய யோகா பார்க்கணும் இல்லையா? இப்போ அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறதுன்னு அதுல வந்து 6.1 இருந்து 6.9 வரைக்கும் இருக்கு. சமபுத்தி விவசியத்தை, அதெல்லாம் கொஞ்சம் டீடைல் உள்ள பார்க்கலாம். எல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் வருது. அது பார்த்தப்ப நம்ம எண்ட்ல வந்து திரும்பி இதே நம்ம இது போட்டிருக்கு. ஸோ வி வில் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள், ஒரு நிலை எப்படி படிப்படியா மேல போகுது. அது ஒரு ஏணிப்படி மாதிரி இருக்கும். அது எப்படி நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் தோல்வியுற்ற யோகிகளின் இலக்கு. என் மனதை ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள், மனதை ஏன் கட்டுப்படுத்த ஐ டோன்ட் இதுல என்ன கொடுத்துருக்கு தெரியல, பட் உள்ள போனப்ப நான் சொல்லித்தரேன். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? தோல்வி அப்படின்னா என்னது? ஒரு யோகி நல்லா இது பண்றான், தபஸ் பண்றான், எல்லாம் கரெக்ட் தான். இப்ப நம்ம இதுலயே என்னன்னா இந்த ஆன்மீகத்துல என்னன்னாக்கா, இப்ப நம்ம வந்து இப்போ ஸ்பிரிச்சுவல் லைன்ல இப்ப வந்திருக்கோம். வாட் எவர் ஏஜ் மேபி, நமக்கு இன்னும் நம்ம லைஃப் எண்ட் எப்படி தெரியாது. ஆனா நன்னா மும்முரமா நிறைய ஜப்பா பண்ண ஆரம்பிச்சிட்டோம், எல்லாம் பண்றோம், ப்ரோக்ரஸ் பண்ணிட்டே இருக்கும். நல்லா பண்ணி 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 ஃபுல் 100% வாங்கல. கிருஷ்ண வளத்துக்கு போறது முடியல. ஒரு 70% வாங்கிருக்கோம், இல்ல 75% வாங்கிருக்கோம். அதுக்குள்ளே இறந்து போயிடுறோம்னு பாடி போயிட்டு, ஆனா சோல் இருக்கு. சோல் என்ன பண்ணும்? வேற ஒரு பாடி போடுவோம். டெஃபினட்டா இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறவாள்லாம் ஒரு ஹியூமன் ஃபார்ம் தான் கிடைக்கும். ஏன்னா பகவான் என்ன நினைக்கிறார்? ஓ, நீங்க இதுல ரொம்ப விருப்பம் இருக்கா, உங்களுக்கு ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் இருக்கா, அப்ப அடுத்த ஒரு ஜென்மா என்ன கொடுப்பேன்? திரும்பி ஹியூமன் ஃபார்மே நான் கொடுப்பேன். ஆனா அங்க என்ன இருக்குமா? திரும்பி ஏபிசிடி A ஃபார் ஆப்பிள்னு படிக்க மாட்டோமா? பௌதிக உலகத்தை திரும்பி கேஜி படிச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சு அதெல்லாம் தான் பண்ணுவோம். ஆனா இது அப்படி இல்லை. எங்க விட்டு போனோமோ அதுல இருந்து நம்ம தொடருவோம். அப்படின்னா 75% இந்த ஜென்மத்துல வாங்கிட்டோம்னா அடுத்தது 25% எப்படி வாங்குவோமா? நல்ல குடும்பத்துல பிறப்போமா, ஆன்மீகமா இருக்குமா, அந்த வீடு வந்து ரொம்ப பகவானோட பக்தியில இருப்பாளாம். அந்த அம்மாவோட வயசுல இருக்கும்போது அந்த அம்மாவே நிறைய இதெல்லாம் பண்ணாலும் ஜபம், நிறைய புஸ்தகம் எல்லாம் படிப்பாளா. இதெல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல நிறைய ஸ்டோரி இருக்கு. ஆக்சுவலி இந்த ஸ்லைட்ஸ் இருக்கிறதுனால ஸ்டோரி சொல்றதுக்கு நேரம் இல்லை. எப்பெல்லாம் குட்டி குட்டி இந்த இது வருமோ, சாப்டர்ஸ் வருமோ, அப்ப நம்ம ஸ்டோரி எடுக்கலாம். சோ வந்து பிரகலாத் மகாராஜோட ஸ்டோரி எல்லாம் இருக்கு. வயதுல இருக்கும்போது அது கேட்டு ஞானம் பெறது பிரகலாத் மகாராஜ்க்கெல்லாம். அந்த மாதிரி வந்து நிறைய இது இருக்கு, ஸ்டோரிஸ் இருக்கு. சோ நம்ம வந்து அப்ப என்ன பண்ணுவோம்னா, நல்ல இடத்துல பணக்கார குடும்பமாவும் இருக்குமா, பணத்துக்கு ஒரு வஞ்சனை இருக்காது,
நல்ல இது பகவான் தியானத்து இருக்கிற அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்கும்போது என்ன, வயிற்றுல இருக்கும்போதும் எல்லாம் கேட்டு இருக்கோம், வெளியில வந்த அப்புறம் ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்லுமா எல்லாம் நம்ம நிறைய இப்ப வீடியோஸே பாக்குறோமே, வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டில நிறைய வருதே. அந்த சின்ன குழந்தையெல்லாம் சொல்றதா இப்போ தவிர என்ன படுத்துக்கிற குழந்தை எல்லாம் அது அவ அம்மா நிறுத்துறா, திரும்பி அதுவும் சொல்றதான், அதோட மழலையில அது சொல்றது கண்டினியூவா. எப்படி அதுக்கு வந்தது அந்த மாதிரி ஞானம்? யாரு சொல்லி கொடுக்கல. பிறந்த குழந்தை மேபி 3 months கூட இருக்கு, என்ன கமர கூட இல்ல, அப்படியே படுத்துட்டு இருக்கு. அது ஏன் சொல்றது? ஆனா நமக்கு தெரியறது அது என்ன சொல்ல வருது அப்படின்னு. ஏன்னா அம்மா சொல்லி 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 ஹீனோ அந்த குழந்தைக்கு தெரியும் அடுத்தது என்ன வேர்டு வரும்னு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 அது சொல்றது. சோ இது இங்கேருந்து வருது. பிகாஸ் நம்ம இறந்தப்புறம் என்ன போறது, ஆத்மாத்தும் வழியில போறது. ஆனா ஆத்மா கூட இதுவும் போறது. நம்ம ஸ்தூல சூக்ஷ்ம சரீரம் போகும். சூக்ஷ்ம சரீரம் என்ன இருக்கு? மைண்ட், இன்டெலிஜென்ஸ். நம்ம இப்ப இங்க என்னெல்லாம் படிச்சுன்னு போறோமோ அதெல்லாம் மைண்ட்ல இருக்கு. அதோட இன்டெலிஜென்ஸ் எல்லாமே சேர்ந்து அடுத்த பிறவி வரும்போது அது அந்த பாக்கி 25% இருக்கே, அப்போல இருந்து ஆரம்பிச்சு 25% அந்த முடிச்சுட்டு அப்புறம் முக்தி தான். அதுக்கப்புறம் அதுக்கு ஜென்மமே எடுக்கவே மாட்டான் அந்த ஆத்மா. இட் வில் கெட் ஃப்ரீடு. சோ இது தொடரும் இப்படி. ஆனா பாக்கி பௌதிக உலகத்தை நம்ம என்னதான் PhD படிச்சாலும் இறந்து போனா திரும்பி நெக்ஸ்ட் ஜென்மத்தை A for ஆப்பிள் தான் ஆரம்பிக்கணும். வேற வழியே கிடையாது. PhD படிச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற எல்லாம் முடியாது. ஆனா ஆன்மீகத்துல அப்படி இல்லை. தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்னது? அவங்க என்ன பண்ணுவா? ஒன்னும் இஸ் நாட் லாஸ்ட். தோல்வியுற்ற யோகினா என்னது? அவருக்கு முக்தி பெறலை. அந்த மாதிரி யோகிகளுக்கு என்ன ஆகும்னா இன்னொரு பிறவி கொடுத்து அது ஃபுல் 100% முடியாது வரைக்கும் பக்குவம் அடைஞ்சு அப்புறம் அவர் விடுதலை ஆகும். சுச்சினாம் ஸ்மிருதினாம் தேகே. ஓகே, பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா. பக்தி யோகம், பக்தி யோகி. இங்க யோகா போட்டு ஐ கான் சேஞ்ச் இதெல்லாம் இப்படி இங்க இருக்கா சேஞ்ச், ஐ குட் ஹவ் சேஞ்ச். அது கூட பாக்கல. ஐ மேக் இட். ஓகே, அப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? யோகா தான். யோகானா என்ன? நார்மலி யோகானா என்ன நினைக்கிறேன், இப்ப நிறைய இடத்துல நம்ம பார்க்கணும், போர்டு எல்லாம் போட்டுருக்கேன் யோகா கிளாஸஸ் அப்படின்னு. அப்படின்னா என்னது? எக்ஸசைஸ் தான், பிசிக்கல் எக்ஸசைஸ். கையை தூக்கு, காலை தூக்கு, அப்படி பண்ணு, ஆச்சு எக்ஸசைஸ் ஆயிடுச்சு. அது சொல்லி கொடுப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் வேணா சொல்லி கொடுக்குறாங்களா இருக்கும். பட் தட் இஸ் நாட் ட்ரூ யோகா. யோகானா என்னதுனாக்கா யுஞ்சத்தை, பகவானை நினைத்து இது மனசார பகவானை இணையறதுன்னா எக்ஸாக்ட்லி என்னன்னா பகவானை நினைச்சு யோகா பண்றது. ஒரு பிரீத்திங் எக்ஸசைஸா இருக்கட்டும், இல்ல என்ன செயல் பண்றோம். இப்ப நம்ம பௌதிக இதுல நம்ம எவ்ரிடே டே டு டே ஆக்டிவிட்டிஸே நம்ம அப்படி பண்ணணும்னு சொல்லும்போது யோகாலி என்னன்னாக்கா நல்லா தியானத்துல உட்காரும்போது பகவான் ஜப்பா பண்றதே ஒரு யோகா மாதிரி தான். நல்லா கண்ணை மூடின்னு அவரோட மயில் பீதி என்ன, அவரோட அழகு என்ன, அவரோட அதரம் வதனம் என்னது அதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் அப்படி நினைக்கிற ஒரு பாடி பார்ட்டை பார்த்துட்டு அவர் கால் நிற்கிற அழகு, புல்லாங்குழி இதெல்லாம் பார்த்துட்டே நம்ம தியானம் பண்ணும்போது தட் இஸ் யோகா. சோ யோகா என்றால் இது மாதிரி தலை கீழே குப்புற நின்று இது யோகா கிடையாது. ஓகே, நிறைய இது மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்து அதெல்லாம் எடுத்துட்டேன்னா ஓகே. இப்ப அஷ்டாங்க யோகானா என்னது? யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. யமம்னா என்னது? வெளிப்புற பண்புகள். வெளிப்புறனா என்னது? அவுட்வர்ட்லி நம்ம எப்படி இது டிசிப்ளின்டா இருக்கணும் அப்படின்னு. அப்படின்னா என்னது? காலையில சீக்கிரம் இருக்கணும், தினமும் குளிக்கணும். டெஃபினட்டா குளிக்கதான் வேணும் இல்லையா? வேர்க்கிறதுன்னு இல்லை, பட் சுத்தமா வச்சுக்கணும். வெளிப்புற நம்ம பாடியை சுத்தமா வச்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் யமம். அண்ட் எவ்ரிடே நம்ம ஒரு நாளைக்கு எழுந்துக்கணும், அதை பழக்கப்படுத்தி இவ்வளவு ஜப்பா பண்ணணும், அதெல்லாம் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கும். அப்புறம் நியமம்னா என்னது? உட்புற பண்பு. நம்ம சாப்பிடுற ஆகாரமா இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்டு வே ஆஃப் லைஃப். இந்த நேரத்துல சாப்பிடணும்னா இந்த நேரத்துல சாப்பிடுவோம், இதுதான் சாப்பிடணும், இது கட்டுப்பாடா நம்ம எது பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் நியமம். நியமம்னா தெரியும் இல்லையா? நம்ம ஐ திங்க் தமிழ் நியமம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்டர்லி வே ஆஃப் லைஃப் அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் என்னது? ஆசனம். எப்பவுமே இரெக்ட் ஆசனம்னா நம்ம உட்கார இடம் எப்படி, நம்ம எப்படி நிமிர்ந்து உட்காரணும், அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கு. உட்காரும் விதம், அப்புறம் அந்த உட்கார்ந்து தியானம் பண்ற விதம் இருக்கு. ஆனா உட்காரும் விதம்னா சில பேர்ல சோம்பேறி அப்போ சாஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு அந்த மாதிரிதான் அதெல்லாம் இட் இஸ் நாட் குட். ஏன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது பிளட் சர்க்குலேஷன் எல்லாத்துக்குமே தடங்கலா இருக்கும். எப்பவுமே முதுகெலும்பு ஸ்ட்ரெயிட்டா, டாக்டர்ஸே அதான் அட்வைஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ நம்ம யோகா பயிற்சியிலையும் அந்த மாதிரிதான் அஷ்டாங்க யோகா நம்ம பார்க்கணும். அப்புறம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சியில எப்படி இந்த நாஸ்ட்ரில் 2 துவாரம் இருக்கு. ஒரு துவாரத்துல இது சந்திர நாடி, சூரிய நாடி அப்படி இருக்கும். அதெல்லாம் யோகா ஃபுல்லா உள்ள போச்சுன்னா நிறைய சொல்லி கொடுப்பாங்க. நம்ம இப்ப அதுக்கு உள்ள எல்லாம் போக மாட்டோம், பட் சூப்பர்ஃபிஷியலா பார்த்து கொஞ்சம் படிக்க போறோம். 6th சாப்டர்ல மாத்திரம் தான் யோகாவை பத்தி சொல்லிடும். சோ அதை மாத்திரம் கொஞ்சம் ஒரு தொட்டுட்டு வெளியில வந்துடுவோம். ஏன்னா அர்ஜுனன் சொல்லுவாரு ஏன் அது உள்ள போறது இல்லைன்னா அதுவும் சொல்லுவார். மூச்சு பயிற்சினா
இந்த நாஸ்ட்ரில இந்த இந்த சைடு மூக்க மூடிட்டு இந்த நாஸ்ட்ரில இருந்து எடுத்து அப்புறம் இந்த நாஸ்ட்ரில் இந்த மூக்க மூடிட்டு இந்த துவாரம் வழியா காத்து விடுது. அதே போல இங்கே ஏற்றி இங்க வந்து அப்புறம் மேல ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, அப்புறம் ஃபுல் காத்து இல்லாம அப்படி ஹோல்ட் பண்ணிருக்கு. அதே மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அந்த மூச்சு பயிற்சி யார் யோகா அந்த மாதிரி சொல்லி தரவங்களோ அவங்க கிட்ட படிக்கலாம். அப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை கட்டுப்படுத்தல். அப்படின்னா என்னது, புலன் தான் இருக்கே நம்ம பார்த்துவேன் 6 இது என்னது ஹார்சஸ், ஒண்ணு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இருக்கு. கை, அப்புறம் என்னது கண்ணு மூக்கு காது கை வாய், இது எல்லாமே என்னது கண்ட்ரோல்ல இருக்கணும். வாய் என்னது கண்ட்ரோல் பண்ணணும், சாப்பிடணும் அந்த மாதிரி சாப்பிடாம. அதே போல பேச்சு எப்படி இருக்கணும், யாரையும் ஹார்ம் பண்ணாம நயமா பேசிட்டு அந்த மாதிரி. கண்ணு எது பார்க்கணுமோ அதுதான், பகவானோட ரூபம் பார்க்கறதுக்கு கண்ணை கொடுத்துருக்கு, அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். காது என்னத்துக்கு, பகவானோட கீதம் கேட்கறதுக்கும். கை அர்ச்சனை பண்றதுக்கும் இருக்கு. மூக்கு என்னத்துக்கு, நுகர்றதுக்கு. பகவானுக்கு அர்ச்சனை பண்ண பூக்கள் எல்லாம் அவங்க வந்து பிரசாதமா தருவா. கோயில் எல்லாம் முன்னா என்ன பிரசாதம் தருவா அதெல்லாம் கண்ணுல ஒத்திட்டு அதெல்லாம் நுகரலாம், நம்ம தலையில வச்சுக்கலாம் அந்த பூவெல்லாம். சோ அது மாதிரி பகவானோட பிரசாதத்தை உட்கொள்ளறதும் பகவானோட பிரசாதத்தை வாங்கிக்கிறதும் அதெல்லாம் தான் நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தல்னாக்கா. இது இந்த என்டையர் நம்ம இதெல்லாமே அதுக்கு வேண்டிதான் அர்ப்பணம் பண்ணணுமே தவிர வேண்டாத இது அவசியம் இல்லாம இருக்கும் அதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தாரணை அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸே வருது எனக்கு. அதுல யமா நியமா அப்படிதான் வரும். இப்ப தமிழானால யமம் அப்படிதான் வரும். அப்புறம் தாரணம் இல்லை, அது தாரணை. அப்புறம் கவனத்தை ஒருமித்தல், கான்சென்ட்ரேஷன். ஒரு ஹார்ஸ்க்கு எப்படி இதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, ஏன்னா ஹார்ஸ் அப்படிதான், அவங்க செஸ் விளையாடுற மாதிரி தெரியும். இப்படி போய் இப்படி போகும், இப்படி போய் இப்படி போகும். ஏன்னா குதிரை அப்படிதான் போகும், 2 காலம் ஒரே அடியா அப்படி போகாது. அது எப்போ இப்படி சைட்வேஸா தான் போகும். ஏன்னா கண்ணு இப்படி பார்த்துன்னு போகும். அதனாலதான் அதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நெருக்கி குழந்தைகள் இதுல எப்படி சொன்னேன், துர்கா மாதாஜி பிள்ளைட்டு சொன்னேன், அவன் சிரிச்சான். எவ்ரி இது கிளாஸ்ல சொல்லுவேன். அப்ப கவனத்தை ஒருமித்தல். அப்ப நம்ம இதுக்குன்னு இப்படி வைக்க முடியுமா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணா பிரயோஜனமே இல்லை. ஏன்னா மனசு அலைஞ்சுட்டே இருக்குமே. மனசை வந்து ஒருமுகப்படுத்தணும், நம்ம கவனம் வந்து மனசார ஒருமுகப்படுத்தணும். அப்புறம் தியான நிலை உட்கொள்ளர்கள். தியானத்தை கொண்டு வந்து பகவானுடைய நிலைத்து பண்ணிட்டு இருக்கணும். அப்படி ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணினா கடைசியில சமாதி ஸ்டேஜ் எவ்வளவு பேர் கிடைக்கும், ரொம்ப few people can only reach that level. யார் பெரிய மகானா இருக்கணும், அவளுக்கு தான் அந்த சமாதி நிலையில போய், அதனாலதான் அவங்களை எல்லாம் வணங்குறோம் இல்லையா. நிறைய இந்த இதுல எல்லாம் நம்ம பாக்குறோம். இது ராகவேந்திர பிரபு, ரமணர், இதெல்லாம் இல்ல சமாதி நிலைக்கு அவ போயிடுவான். சரி, நார்மல் பீப்புள் இல்லையா, அவெல்லாம் ரொம்ப இது எக்ஸால்டட் சோல் அப்படி சொல்லுவாங்க. சோ சமாதி, ஒருமித்தல், ஒருங்கிணை. சோ அந்த லெவல் இருக்கு. சோ இதுதான் அஷ்டாங்க யோகா. யம நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ஓகே, அப்ப அஷ்டாங்க யோகா என்றால் என்ன? அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம், செறிவு, உட்கார்ந்த தோரணைகள். இப்ப பார்த்ததேதான் திரும்பி வந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு சம்மரி மாதிரி. காற்றின் உள்சுழற்சியின் இயக்கங்களை தடுப்பது போன்றவற்றின் ஒழுங்குமுறை, கண்ட்ரோல்டா அது சீரா அப்படி போறதுக்கு இதெல்லாம் பண்றதுதான் அது சீரா போறதுக்குள்ள வழிதான். இதெல்லாம் செயல்முறைகளால் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. இது எங்க கொடுத்திருக்கு, பாகவதத்துல கொடுத்திருக்கு 2.5.60. இந்த ஸ்லோகாலாம் போடல, பட் இட் இஸ் பீன் எக்ஸ்பிளைன்ட். வேற இதுல எல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ வி ஷுட் நோ, அதுதான் ஃபேக்ட். பிராணாயாமா போன இதுலயே வந்திருக்கு நம்ம 5th சாப்டர்லயே. ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர் பாஹ்யாம் சக்ஷுஸ் சைவாந்தரே ப்ருவோ பிராணாபானோ சமோ கிருத்வா நாசாபியந்தர சாரிணோ யதேந்திரிய மனோ புத்திர் முனிர்மோக்ஷ பராயணः விகதேச்சா பய குரோதோ யசதா முக்த ஏவச. போன சாப்டர் சொல்லிட்டு நான் படிச்சு முடிச்சுட்டேன். அப்புறம் இந்த சாப்டர்ல உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப இதுல என்ன கொடுத்திருந்தேன்னா, எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் இந்த இதுல வந்து கான்சென்ட்ரேட். கண் எங்க இருக்கணும், அந்த புருவ மத்தியில இருந்து கண்களையும் புருவ மத்தியில் கண்களையும் பார்வையை நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றில் இருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. அப்போ இவ்வளவு இட் இஸ் நாட் ஈஸி, ரொம்ப பயிற்சி எடுக்கணும், அப்பதான் இது முடியும். ஓகே, இது ஐ திங்க் இது புரிஞ்சுடுது இல்லையா. அது வந்து எப்படி சுவாசம் விடுறது, இதெல்லாம் திரும்பி டீப்பா போயிட்டே இருக்க வேண்டாம். இது போன சாப்டர்ல இருக்குது. எஸ், இப்ப இது வந்து 6.6. யாராவது இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, லதா மாதாஜி. ஓ, நீங்க வந்துட்டீங்களா? நான் உங்களுக்கு பிரசன்ட் மார்க் பண்ணல, லேட்டா வந்தீங்களோ? ஹரே கிருஷ்ணா. லதா மாதாஜி பேசுங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இது ப்ராப்ளம், ஆடியோ ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஜீவகுமாரி மாதா படிங்க. அப்படி ஆண்ட்ரைஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு. ஓகே, தேங்க்யூ சோ மச். எல்லாரும் கோஆபரேட் பண்றாங்க. பண்டூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்தேத்வாத்மைவ சத்ருவத். நைஸ் மாதாஜி, வெரி நைஸ். நன்னா படிச்சாரு. எல்லாருமே நன்னா படிக்கிறாங்க இந்த கிளாஸ்ல. ஐம் ஹாப்பி. ஓகே, அப்புறம் இதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, மனதை வென்றவனுக்கும் மனமே சிறந்த நண்பனாகும். இப்ப இந்த மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ண, ஹரே கிருஷ்ணா, மனசை கண்ட்ரோல் பண்ணா என்ன இருக்கும்? நம்ம என்ன சொல்றோமோ அது கேட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சுனாக்கா, வேணுமா, சரி சாப்பிடணும்னு நினைக்கிறோம், சரி போயிட்டு சாப்பிட்டு வந்தோம்னா மனசுக்கு நம்ம வந்து அடிமை ஆயிட்டோம்னு அர்த்தம். இரு, வெயிட் பண்ணு, பகவத்கீதா கிளாஸ் நடக்கிறது, இது முடிச்சுட்டு தான் அது. அதேபோல காலையில எழுந்துக்கிறோம், பசி எடுக்கலாம், பால் குடிக்கலாம், எல்லாம் வாட்டவர் இப்ப நம்ம ரெகுலரா குடிக்கிறதா குடிக்கலாம். ஆனா ஒரு ஜப்பம்னு உட்கார்ந்தோம்னா அப்ப நடுவுல ஏதாவது வரும், போன் கால் வரும், ஏதாவது வரும். நோ, ஃபர்ஸ்ட் நான் ஜப்பம் பண்ணி முடிக்கிறேன், அப்புறம் தான் நான் அட்டெண்டே பண்ண போறேன் போன். இந்த மாதிரி மனசை கண்ட்ரோல் பண்ணி எதர் காதாலியோ கண்ணாலியோ மூக்காலியோ எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது என்னன்னாக்கா அந்த மனசு வந்து நம்மளோட கட்டுப்பாடுல வந்துடுமா. சோ அவர் வந்து மனசு எப்படி நம்முடைய சிறந்த நண்பன் ஆவான். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும். மனசு கேட்கறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து நம்ம சாப்பிட்டு என்ன மனசு கேட்கறதோ அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? மனசு பூதம் மாதிரி இருக்கும், அது நம்மளை கட்டுப்படுத்தும். அந்த லெவலுக்கு நம்ம போகக்கூடாது. நம்ம வந்து மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். we should keep our mind in control. அடுத்தது லதா மாதாஜி, அன்மியூட் பண்ண முடியும் இல்லையா? இப்போ ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். லதா மாதாஜி ஓகே. அம்புஜவள்ளி மாதாஜி படிங்கோ, அப்புறம் லதா மாதாஜி ரெடியா இருங்கோ. கேளா லதா மாதாஜி? படிங்கோ லதா மாதாஜி, அப்புறம் அம்புஜவள்ளி மாதாஜி, அப்புறம் படிங்க. பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஷ் யோகி இஞ்சித ஸ்தரம் ஆத்மானம் ரகசி சித்தித ஏகாக்கியத சித்தாத்ம நிராஷிர் அப்ரிக்ரஹா. நல்லா படிச்சேன் மாதாஜி. நான் நினைச்சேன் படிக்க முடியாதோ அப்படின்னு நினைச்சேன். நல்லாவே படிச்சேன். என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து மியூட் பண்றேன் அண்ட் லோவர் பண்ணிடுறேன்னா உங்க ஹேண்ட் நானே பண்ணிட்டேன். ஓகே, அம்புஜவள்ளி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் இது பண்றேன். அப்ப இதுல என்ன கூட யோகி யுஞ்சித சததம்னா எப்பவுமே நிரந்தரமா. என்னது? யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் ஈடுபடுத்தின்னு தான் இருக்கான், அவன் அந்த மாதிரிதான் இருக்கான். அதனால்தான் யோகினே பேரு. அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். அதனால்தான் அவனுக்கு யோகின்னு பேரு. என்னெல்லாம் இருக்கணும்? தனியே இருக்க பழகிக்கணும். எனக்கு யாரோ கூட இருந்தது அட்டாச்மெண்ட் கிடையாது, இஸ் டிட்டாச்ட். அப்புறம் என்னது? எப்பவும் சத்தத்தம், எப்பவும் பகவான தியானம் பண்றது, அந்த மாதிரி ஈடுபட்டு இருக்காரு. அப்புறம் ஆசைகளே கிடையாது அவனுக்கு, ஒன்னுத்துக்கும் ஆசை இல்லை, சாப்பிடறதுக்கும் ஆசை இல்லை, ஒண்ணும் இல்லை. So he is very different. அவளதான் வந்து நம்ம யோகி சொல்லணும். எஸ், அடுத்தது படிங்க அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. 11 and 12 ரெண்டு சேர்ந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. அம்புஜவள்ளி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சுசௌ தேசே பிரதிஷ்டாப்ய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹ நாச்சுத்ரிதம் நாதிநீசம் சைலாஜின குசோதரம் தத்ரைகாக்ரம் மனக்ருத்வா யதசித்தேந்திரியக்ரியஹ உபவிஷ்யானசே புஞ்சியாத் யோகம் ஆத்ம விஷுத்தயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், இதுல என்ன சொல்லியிருக்கு? யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மாந்தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இதுல ஸ்லோகாவிலேயே சொல்லியிருக்க, மீனிங் கொடுத்திருக்கான். அப்புறம் என்ன சொல்லியிருக்கு? இந்த ஆசனம் மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ஏன் உயரமாக இருக்கக்கூடாது சொல்றா? மெடிடேட் பண்ணி இங்க விழுந்துட்டாங்க, அதுவும் இருக்கலாம். ரொம்ப கீழே இருந்தோம்னா இந்த
பூச்சி எல்லாம் வரும், கடிக்கும். சோ யூ கெட் டிஸ்டர்ப். சோ ரொம்ப மேலே இருக்க வேண்டாம், ரொம்ப தாழ்வா இருக்க வேண்டாம். அந்த மாதிரி லெவல்ல நம்ம உட்காரணும். இங்க கொடுத்து பையில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் நிலம்னா எங்க உட்காரும் ஆசனத்தை என்ன போடணுமா, கர்ப்பப்புல்லு பரப்பி அதனை மான் தோலால் மூடி மென்மையான துணியாலும் மறைக்க. இதெல்லாம் என்னத்துக்கு கொடுத்துருக்காங்க, சாஃப்டா இருந்தா நமக்கு கை வலிக்கிறது, கால் வலிக்கு, உறுத்துறது, இந்த மாதிரிலாம் சும்மா கரடு முரடான அந்த மாதிரி இடத்துல உட்கார்ந்தா யூ வில் ஃபீல் பாடிலி டிஸ்கம்ஃபர்ட். அப்புறம் தியானம் இருக்காது. அதனாலதான் அது கொஞ்சம் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. மான் தோல்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும் இல்லையா. சோ அதனால அப்புறம் ஆசனம் உயராகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஈஸி தானே? எல்லாருக்கும் ஈஸியா தோன்றதா இது பண்றது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு டவுட். அப்புறம் வைக்கலாமா மாதாஜி? ரொம்ப டிராக் ஆயிட்டே போறது. எழுதி வச்சிருக்கோம் ப்ளீஸ். இல்ல புரிஞ்சுதா மாதாஜி? அம்புஜவள்ளி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, லாஸ்ட்ல கேக்குறேன். எழுதி வச்சுங்க. ஏன்னா நேற்றுக்கு பார்த்தேன் நான், நம்ம சாப்டர் நீண்டுட்டே போயிட்டு இருக்கு. இது இன்னைக்கு நிறைய ஸ்லைட்ஸ் வேற இருக்கு. சோ நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கிளாஸ் முடிச்சிருந்தோம். ஓகே, அப்ப எப்படி பின்னர் அதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனமும் புலன்களை எல்லாம் அடக்கி மனதை ஒருமுகப்படுத்தி கான்சென்ட்ரேஷனோட பகவானை தியானம் பண்ணி இந்த மாதிரி உட்கார்வதற்கு தான் யோகின்னு பேரு. ஏன்னா அவன் தான் யோகம் பண்ணிட்டு இருக்கான். பாக்கி கை எக்ஸசைஸ், கால் எக்ஸசைஸ் பண்றாங்களாம் யோகா பயிற்சின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் இட் இஸ் ஒன்லி இதுதான் பிசிக்கல் எக்ஸசைஸ் தான். இட் இஸ் நாட் யோகா. ஓகே, யா வைதேகி மாதாஜி படிங்க. வைதேகி மாதாஜி சீக்கிரம் கூப்பிட்டேன்னா சீக்கிரம் அது அன்மியூட் பண்ணிடணும். நீங்க விஜ்ஜன்ன ஏவ சாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. இங்க ஒண்ணு சதாத்மானம் படிக்கணும். கொஞ்சம் கஷ்டம். தமிழ்ல தானே நிறுத்தி படிச்சாலும் வந்துடும். விஜ்ஜன்ன ஏவ சதாத்மானம் மியூட் பண்ணிடுமா. சோ இந்த மாதிரி இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையிறாத கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, தட் இஸ் கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இந்த மாதிரி இருக்கணும். பழகி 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 என்ன ஆகும், கடைசியில பந்தம் பாசம் எல்லாம் விட்டு அவன் தான் நாம வந்திருக்கிற தனியதான் வந்திருக்கோம் இல்லையா. எல்லாருமே நம்ம சொல்றோம் நான் தனியே தான் வந்திருக்கேன். எல்லாரும் தனித்தனியா வந்திருக்கோம். ஆனா ஏதோ ஒரு பந்தத்துல பட்டு இருக்கோம். ஆனா என்ன, அதுல விடுபடுறது இல்லை. என்னுடையது எல்லாமே என்னுடையது. அந்த இதுல நம்ம தான் இருக்கோம். அதுல இருந்து கழண்டு இந்த மாதிரி செயல்ல இந்த மாதிரி பண்ணிட்டு பகவான் நினைத்திருந்தா கண்டிப்பா கிருஷ்ண லோகத்தை அடைவார், பகவானின் திருநாட்டை அடைவார். எஸ், அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. வேற யாரும் படிக்க முடியுமானா ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம்னா, ஹேண்ட் ரைஸ் பண்ணா எவ்ரிபடி வில் கெட் அ சான்ஸ். அம்புஜவள்ளி மாதாஜி ஆல்ரெடி ஒரு வாட்டி படிச்சுட்டா, நான் வேற யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல. அப்ப அவங்களுக்கு திரும்பி நான் சான்ஸ் கொடுப்பேன். படிங்க மாதாஜி. Not yesnatas stu yoga. ஒரு தடவை சொல்லுங்களேன் மாதாஜி, அந்த ஒரு லைன் மட்டும். தனஸ்து யோகாஸ்தி நசைகாந்தம் அனஸ்னதஹ நசாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுனா. அவள் என்ன சொல்ற, அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ உண்கிறானோ, ஓகே, நிறைய சாப்பிட்டா போச்சு, என்ன தூக்கம் வரும், ஒரு லேசினஸ் வந்துடும். இல்ல மிக குறைவாக, நான் ரொம்ப கட்டுப்பாடாக இதன்னு இப்படி எடுத்து ஒரு குறை, it is not changing, but yeah, it is fixed. Okay, மிக குறைவாக சாப்பிட்டு ரொம்ப பட்னி கடந்து சில பேர்ல என்னெல்லாமோ நினைச்சு பட்னியா சாப்பிடுவா, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவா, உடல் இதாயிடும், பலவீனம் ஆயிடும், அப்புறம் பகவான தியானமே பண்ண முடியாது. சோ ரொம்ப குறைவா சாப்பிடுறதும் ரொம்ப அதிகமா சாப்பிடுறது உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, ரொம்ப தூங்குறான், 10-12 மணிக்கு தூங்குறான், இல்ல தூங்குறதே கிடையாது, 2 மணிக்கு 1 மணிக்கு தான் தூங்குறான், அது அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இன்னைக்கு இன்னை வரைக்கும் யாரெல்லாம் அந்த பண்ணிட்டு இருந்தீங்களோ விட்டுடலாம். If you want to become யோகி ஆனா அட்லீஸ்ட் ஒரு மினிமம் 5 hours 4 hours எடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வயசானது தூக்கம் கம்மியா போயிடும். அப்ப நோ ப்ராப்ளம். ஒரு சின்ன பையன் தூங்குறதுக்கும் நம்ம தூங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா நமக்கு பாடி ரெஸ்ட்டுக்கு நம்ம படுத்துக்கலாம். அது இம்பார்ட்டன்டா அது படுத்துக்கணும்.
ரொம்ப நிறையவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, நிறையவும் தூங்கக்கூடாது, கம்மியாவும் தூங்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவனுக்கு தான் யோகி ஆகிறதுக்கு உள்ள வாய்ப்பு இருக்கு. அல்லாதவனுக்கு யோகி ஆக முடியாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்போம், கம்மியா சாப்பிட்டு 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 அந்த இது என்னது உபவாசம், இந்த உபவாசம். அப்புறம் ஒரு நாளைக்கு முடியலப்பா சொல்லிட்டு அகோர பசி எடுத்து நிறைய சாப்பிடணும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால பி லிமிட்டட், எப்பவும் வந்து ஒரே இது பிராக்டிஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் நியமால என்ன வருது? அம்புஜவள்ளி மாதாஜி கீழே ஹேண்ட் டவுன் பண்ணிட்டேன் உங்களோட. அண்ட் யா ஸ்ரீபிரியா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. युक्ताहारा विहारस्य युक्तचेतस्य कर्मसु स्वप्नावबोधस्य योगो भवति दुःखः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல வேற என்ன கொடுத்துருக்கு? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை, என்டர்டைன்மெண்ட் ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். எல்லாம் வந்து கண்ட்ரோல்டு, எல்லாமே கண்ட்ரோல். ஈவன் என்டர்டைன்மெண்ட் ஆல்சோ. நம்ம சிரிக்காம உண்மைதான் இருக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது, அழகா சிரிச்செல்லாம் இருக்கலாம். சோ எதுவுமே எல்லா பழக்கங்களையும் சிஸ்டமேட்டிக்கா வச்சுட்டு இருக்கிறவன் இது என்னாகும்? யோக பயிற்சியின் மூலமாக ஒரு துன்பம் வராம, நம்ம துன்பம் வந்தாலும் வந்து எதிர்கொள்றதுக்கு முடியும். அண்ட் ரொம்ப பாதிப்பு வராம அவன் வந்து he can take care, அந்த மாதிரி இருப்போம் அப்படின்னு. நியமா. அடுத்தது என்ன? தாரணா. எஸ் பிரபுஜி, சங்கர் நாராயண் பிரபுஜி படி. ஹரே கிருஷ்ணா. படி. யதா விநியதம் சித்தம் ஆத்ம சித்தம் தான் இருக்கோ புக்ல வந்து பாக்கணும். யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவ வதிஷ்டதே நிஸ்பிருஹः சர்வ கர்ம காமேப்யோ யுக்ததே ததா ததா. கதா. இது எனக்கு கரெக்ஷன் பண்ண முடியாது, பிகாஸ் இட்ஸ் போட்டோ. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, இதான் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தணும். மெயினா சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும் லைஃப வந்து. ஒரு நாளைக்கு சீக்கிரம் இருந்தேன், அடுத்த நாளைக்கு ரொம்ப தூங்கினேன், ஒரு நாளைக்கு நிறைய சாப்பிட்டேன், அந்த மாதிரி இல்லாம எவ்ரிடே எவ்வளவு ஜப்பா பண்றோம், அந்த எந்த நேரம் எழுந்திருக்கணும் அந்த நேரத்துக்கு எழுந்திருக்கணும், சாப்பிடுற நேரம், தூங்குற நேரம், எல்லாமே ஜப்பா பண்றது எல்லாம் சிஸ்டமேட்டிக்கா இருந்ததுக்கா we can be on that path. யோகியாருக்கு உள்ள பாத்து இருப்பான். யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். மெயினா என்ன? ஜட பொருள்கள்ல ஆசை வச்சுக்க கூடாது. ஜட பொருள்கள்ல எல்லாம் வருவா, மனுஷாலும் வருவா, பொருள்களும் வரும். சோ எல்லாத்துல இருந்து நம்ம வந்து அதுக்கு ரொம்ப துறவி மாதிரி ஒண்ணுமே வேண்டாம் அந்த மாதிரி எண்ணத்துல இல்ல, அதிக ஆசை வேண்டாம். இப்போ மொபைல்ல வேணதான் வேணும், ஏன்னா அதுதான் கம்யூனிகேஷன். இப்போ இன்டர்நெட் அதுக்கெல்லாம் ஆசைப்படாம இருந்தா இன்டர்நெட் இல்லைன்னா நம்ம படிக்க முடியாது. வி நீட் இன்டர்நெட், வி நீட் கம்ப்யூட்டர், எல்லாமே நமக்கு வேணும். மொபைலும் வேணும். இப்பதான் இப்ப வந்து என்னது, அந்த காலத்துல போன் இல்லைன்னா எவ்வளவு கஷ்டமா இருந்தது. கடிதம் எல்லாம் போட்டு அது போய் சேர்றதுக்கே ஒரு வாரம், வரத்துக்கு ஒரு வாரம். நமக்கு புரியவே புரியாது எப்ப என்ன நடந்தது. இப்ப அப்படி இல்ல, சடார்னு நமக்கு எல்லாம் தெரியாது. சோ வி நீட் சயின்டிபிக்கலி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதெல்லாம் வேணும். ஆனா அதிக பற்று இல்லாமல் ரொம்ப அதை வந்து அதுலயே வந்து முங்கி போகக்கூடாது. அதுல இருந்து டிட்டாச்சா இருக்கும். மெயினா டிட்டாச் தான். அந்த மாதிரி இருக்கிறவன் என்னது? உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தின் நன்கு நிலை பெறுவனாக கூறப்படும். அவளுக்குலாம் இந்த மாதிரி யோகாலாம் கொஞ்சம் சீக்கிரமா வரும். எஸ். அடுத்தது தியானோட என்ன கொடுத்திருக்கு ஸ்லோகம்? எனிபடி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணா ஐ வில் கால் அவுட் யுவர் நேம்ஸ். இல்லாட்டா நான் படிச்சுட்டே போயிட்டு இருக்கேன். அம்புஜவள்ளி மாதாஜி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் தான் இருக்கட்டும். அரசு பிரபுஜி மியூட்ல இருங்கோ எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மேடம், படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது உங்களுக்கு? தெரியும் இல்லையா? தெரியும். நீங்க பண்ணிக்கீங்க, அப்பதானே நான் கொடுக்கலாம் உங்களுக்கு சான்ஸ். படிங்க. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகின யதா சித்தன்ஸ்ய யஜ்ஜதோ யோகம் ஆத்மனஹ. வெரி நைஸ், வெரி நைஸ். நல்லா படிச்சேன். அப்ப இதுல என்ன தியானத்தோட என்ன ஸ்லோகம் போட்டுருக்கு? தியானம் பண்றதுக்கு காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான்.
இப்ப நம்மளால எல்லாம் அது வந்து முடியறது இல்லை நமக்கு. ஏன்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ். நம்ம என்ன அந்த பக்குவப்படலை. அப்ப நம்ம என்னது மனசை இப்படி கண்ணை மூடினா என்ன வரும்? அப்பதான் எல்லா தாட்ஸும் வரும். எதெல்லாம் அடக்கி வச்சிருக்கோமோ அந்த தாட்ஸ் எல்லாம் வரும். எப்போ நடந்த சண்டை, எப்போ நடந்த வாக்குவாதம், இது எல்லாம் நமக்கு எல்லாம் வரும். அதுல இருந்து நமக்கு எப்படி இருக்கணும்? பகவான்ல தியானம் பண்ணனா பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மனசை அடக்கி அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் யோகி ஆக முடியும். அப்ப யோகி ஆகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணலாம். ஜப்பா இஸ் தி பெஸ்ட் இது. அதுதான் ஸ்டார்டிங். ஜபம் பண்ண பண்ண மனசெல்லாம் இந்த மாதிரி கட்டுப்பாடுல வரும். திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். அந்த யோகியானவன் ஸ்திரமாக உள்ளான். நம்மளால அதெல்லாம் யோகி ஆக முடியும். அதனால நம்ம மலைக்கு மேல எல்லாம் போகணும் பகவான் சொல்லல. வீட்லயே இருங்கோ, ஆனா என்ன ஜபா பண்ணுங்க அப்படின்னு. ஓகே, சமாதி. சமாதியில ஸ்லோகம் 20ல இருந்து 23. இது என்ன கொடுத்துருக்கேன்? 34. இப்போ 20 23க்கு ரொம்ப இதை ஒன்லி இதுதான் கொடுத்துருக்கா. ஐ கான்ட் டூ எனிதிங் அப்படியே கொடுத்துருக்கா. எனவே அதை ரீட் பண்ணிடணும். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சி மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். சோ இந்த மாதிரி யோகி பண்றவாள்லாம் வந்து ரொம்ப சேட், ஆல் வெறுத்து போயிருக்கா லைஃப்ல, ரொம்ப துக்கமா அப்படி பார்க்கணும். அவன் ரொம்ப என்ஜாய் பண்றான். அந்த என்ஜாய்மெண்ட் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப ஜப்பா பண்ண ஆரம்பிக்கிறவாள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு தான் பண்றான். அந்த ஒரு சீரா வந்துட்டே இருக்கும். நிறைய 16 ரவுண்ட் பண்றவாளோட எல்லாம் கேட்கணும். அப்படியே அவ அந்த ஃப்ளோலயே இருப்பான். அவளுக்கு அந்த 16 ரவுண்ட் எவ்வளவு ஆச்சு? 16 into 108 டைம்ஸ் ஜப்பா பண்றா. அந்த மாமத்தை சொல்றா. பட் என்ன ஆகும்னா பழக்கப்பட்டு பட்டு பட்டு அதுல ரொம்ப ஆனந்த், தே கெட் லாட் ஆஃப் ஒரு இது சந்தோஷம் அடையறா. அந்த சந்தோஷம் நமக்கு பார்த்தா நம்ம என்ன தோணும்? இவெல்லாம் விரக்தியா உட்கார்ந்துட்டு இருக்கா. யாரோ ஒரு யோகி பார்த்தா வீட்டுல ஒண்ணும் சரியில்லை, படிப்பு இல்ல, வேலை இல்ல, போயிட்டான் எங்கேயோ சாப்பாடு கிடைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் எண்ணம்லாம் நமக்கு தோணும். நோ, இஸ் ஆக்சுவலி அவன் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ண. நம்ம வந்து என்ன என்ஜாய் பண்றோமோ அதை விட அதிகமா அவன் என்ஜாய் பண்றான். அவளால்தான் அது வந்து பக்குவ நிலை அடைந்து அந்த உணர முடியும். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். நம்ம கண்ணுக்கு அது தெரியாதில்லை, அவ்வளவுதான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் விழுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். துணி போட்டுக்க மாட்டான், தலை அதான் ஜடையெல்லாம் இருக்கும், அப்படி இதா இருக்கும், கமண்டலம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா வந்து எக்ஸால்டட், அவன் ரொம்ப சந்தோஷத்தை தான் இருக்கான். நம்ம தான் நினைக்கிறோம் வீடு இல்ல, ஒண்ணு இல்ல, பாவம் கஷ்டப்படுறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஓகே, அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. வெளியில பார்த்தா துயரம் தான். ஏன்னா மழை, வெயில், பனி எல்லாத்தையும் ஒரு வீடு கிடையாது, ஒரு இடம் கிடையாது. இங்க இருந்து அங்கே நீங்க போயிட்டு இருப்போம். ஒழுங்கா ஒரு சட்டை கிடையாது, எல்லாம் கஷ்டம்தான். அது பாடிலி டிஸ்கம்ஃபர்ட். அவன்கிட்ட கேட்டுன்னா சோ வாட் அப்படிதான் நினைப்போம். நமக்கு வந்து அவ்வளவு துக்கம் இருந்தாலும் அவன் எப்படி இருக்கான்? ரொம்ப சந்தோஷமா இருக்கான். நமக்குதான் அந்த கண்ணுக்கு தோணுது, ஒரு சட்டையும் இல்ல, ஒண்ணும் இல்ல, எப்படி இருக்கான் பாரு, ஜடையெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபால்ஸ் லைஃப்ல நம்ம லீட் பண்ணிருக்கோம். யார் என்ன சொல்லுவா, 4 பேர் என்ன சொல்லுவா, அதுக்கு வேண்டியே நம்ம வந்து பாதி வாழ்க்கை அதுலயே தான் போகுது. அதுக்கு வேண்டியே நம்ம ஒரு சட்டை போட்டுக்கிறோம், அதுக்கு வேண்டியே ஒரு ஆக்டிவிட்டி வி டூ ஃபார் தட். சொசைட்டில நம்ம ஒரு நல்ல பேர் வேணும்னு. சொசைட்டி யாரு? இப்ப அதெல்லாம் நமக்கு புரியணும்னாக்கா இந்த ஆன்மீகத்தை வந்துதான் நம்ம. அதுனா எல்லாரும் சாமியாரா போக முடியுமா? முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு பக்குவ நிலை வரணும். ஆனா நம்ம வீட்டுல இருந்துட்டே பகவானை தியானம் பண்ணிட்டு அந்த இது ஒரு லெவல் போலாம். எஸ், ஏன்னா அவர் அந்த மாதிரி யோகியா இருக்கிறவன் சரி, நம்ம இது ஃபேமிலியில இருந்தாலும் சரி, நம்ம பண்றது எல்லாம் இலக்கு எங்க? நம்ம பகவான் நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். 2 பேரும் அதுலதான் போய் சேரப்போறோம். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்தாச்சு. ஸ்ரீதர் பிரபுஜி, எஸ், ஃபர்ஸ்ட் டைம். யா, படிங்க பிரபுஜி. சஞ்சலம் ஈமனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். நல்லா படிச்ச. தெரியுமா இந்த ஸ்லோகம்? முன்னாடியே தெரியாது மாதாஜி. நல்லா படிச்சாலே, அதனாலதான் எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கு. சொல்லி கொடுக்காம எல்லாரும் நல்லா படிச்சுட்டாலே. சத்சங்கம் சொல்றது, நல்ல சங்கத்துல இருந்ததுனாக்கா நமக்கு தெரியாது, அது ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணரோட அருளால வரும். கிருஷ்ணரோட அருள், இந்த சத்சங்கம், இதெல்லாம் அது ஒரு இதுதான் யஜ்யம் சொல்றோமே. இந்த 18 days இஸ் யஜ்யம் தான். இந்த 18 days அப்புறம் பார்த்தா நம்ம அவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா. வெரி வெரி நைஸ், நல்லா பிடிச்சேன். ஓகே, மீனிங் சொல்லியிருக்கான கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும், யாரு சொல்றாங்க?
அர்ஜுனா சொல்றார், கிருஷ்ணா என்னோட மனம் வந்து அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. கிருஷ்ணா வந்து இஸ் அக்செப்டிங் ஃபெயிலியர். இவ்வளவுலாம் எனக்கு வந்து நீங்க சொல்றீங்க, என்ன பிராணாயாமம் சொல்றீங்க, அதை சொல்றீங்க, மனசை ஒருமுகப்படுத்தணும் சொல்றீங்க, தியானம், இதெல்லாம் என்னால முடியாது. வேணா நான் காத்த சுவாசம் விடாம வேணா இருக்கணுமா, அது வேணா நான் பண்றதுக்கு ரெடி. ஆனா என் மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லைன்னு. சேம் நம்மள மாதிரிதான் அர்ஜுனனும். ஏன்னா நம்ம எல்லாம் அர்ஜுனா மாதிரி தான் இருக்கோம். ரொம்ப குழப்பம். ஏன்னா என் மனசு எப்படி இருக்குமா, அது வந்து அடங்குறதே இல்லையா. ஒரு நம்ம இப்படி கண்ணை மூடத்துக்குள்ள ஒரு ஃபியூ செகண்ட்ல போயிடும், எங்கேயோ தாவின்னு போயிட்டே இருக்கும். ஏதோ சந்திர உலகம் அங்கெல்லாம் அமெரிக்கா போயிடும், எங்க வேணா போயிட்டு சுத்தின்னு இருக்கும். அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மைண்ட் வந்து ரொம்ப சக்தி, நம்ம கண்ட்ரோல்ல எல்லாம் இருக்காது, தாவிந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் வீசும் அப்புறம் என்ன நிலைமை, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்த, ரொம்ப குழம்பியும் போயிட்டு இருக்கும், குழம்பிண்டே இருக்கும். அடங்க நம்ம கண்ட்ரோல் வரவே வராது. அண்ட் ரொம்ப அது சக்தி வாய்ந்தது. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது ரொம்ப எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பகவான் என்ன பதில் அளிக்கிறார்? நீ யார் படிக்கிறாள்? ஸ்ரீபிரியா. ரெண்டு பேரும் இப்பதான் படிச்சேன். வேற யார் படிக்க போறாள்? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லெஃப்ட் ஹேண்ட், ரைட் ஹேண்ட் எது வேணா ரைஸ் பண்ணலாம். கீதா மாதாஜி படிக்கலாம், முருகன் பிரபுஜி படிக்கலாம். யாருக்கு அன்மியூட் பண்ணி யாருக்கு படிக்க முடியுமோ அவ படிக்கலாம். ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது. ஓகே, என்ன சான்ஸ் ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. யாருக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு ஒரு இது வரக்கூடாது இல்லையா? பத்தியா மாதாஜி எனக்கு பேர் கூப்பிடலையா, அந்த மாதிரி வரக்கூடாது. அதனால கீதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணி, ஓகே. அம்புஜவள்ளி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணி போய் யாரும் படிக்கலன்னா உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். கீதா மாதாஜி படிங்க. தெரிஞ்சு வரும், பகவான் உங்க வாயால சொல்ல வச்சுடுவார். படிங்க. ஸ்ரீ பகவானு வாச்சா அசம்சயம் மகாபாவோ மனோதுர் நிக்ரஹம் சலம் அப்யா சேனது கௌந்தேயே வைராக்யனே ச இக்ருஷ்யதே. கிருஷ்யதே, கிருஷ்யதே, இக்ருஷ்யதே. கிருஷ்யல்ல மாதாஜி, ஷ கிடையாது இது. இக்ருஷ்யதே. இக்குன்னு சொல்லணும், கிருஷ்யத்தே சொல்லணும். கிருஷ்யத்தே. எந்த ஸ்லோகம் படிச்சாலும் மனோல இருந்து ஆரம்பிச்சு சலம் வரைக்கும் முடிக்கணும். நீங்க துர்நிகிரகம் அப்படி முடிச்சுட்டு சலம் அபியாசேனா. அப்ப என்ன, அந்த மீட்டர்னா என்ன அர்த்தம், அந்த ஒரு டியூன் இருக்கு இல்லையா, அது விட்டு போயிடும். அப்ப அது கேட்கறதுக்கு வந்து ஐயோ இன்னும் தப்பா படிக்கிறாள் அப்படி தோணும். ஆனா கரெக்டா படிச்சிருப்பாள். ஓகே. சோ எப்போ இது மகாபாகோல எண்டா இருக்குன்னா அசம்சயம் மகாபாகோ அதுல எண்டு பண்ணும். மனோதுர் நிகிரகம் சலம், அதுல ராகம் எல்லாம் போடலைனாலும் அந்த சலம்ல நிறுத்துங்கோ, திரும்பி வேற லைன் ஆரம்பிக்கும். புரிஞ்சுதா? அப்ப அந்த கரெக்டா அந்த ஃப்ளோல வந்துடும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? அதுக்கு பதில் சொல்றார். ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா என்ன சொல்றாரு? அசம்சயம். கரெக்ட் தான் நீ சொல்றது. சம்சயம்னா என்னது? டவுட். அசம்சயம்னா டவுட்டே கிடையாது. நீ சொல்றது கரெக்ட், அதுக்கு டவுட்டே கிடையாது. மகாபாகோ அப்படின்னா பலம் பொருந்திய நல்ல புஜமுடைய அர்ஜுனனே, நீ சொல்றது கரெக்ட் தான். அப்புறம் என்னது? பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானே அக்செப்ட் பண்ற. எஸ், கரெக்ட் தான், நீ சொல்றது கரெக்ட். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். திரும்பி என்னத்துக்கு வர? பயிற்சி பண்ணுங்கோ, நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்கோ. எதுவுமே இல்லையா, பிராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பெர்ஃபெக்ட் எல்லாம் இங்கிலீஷ்ல நம்ம படிச்சிருக்கோம். அது இதுலயும் தான் பொருந்தும். இந்த மாதிரி நம்ம பழக்கப்படுத்திட்டே இருந்தோம்னாக்கா மனசு கண்ட்ரோல்ல வரும். அப்புறம் என்னது? பற்றின்மை, அதுவும் இருக்கணும். ரொம்ப பாசம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதை வந்து இட் வில் பி பாசிபிள் ஒன்லி நம்ம வந்து இப்போ நல்ல பயிற்சி எடுக்கணும். அப்ப அந்த மாதிரி மனசும் கண்ட்ரோல்ல வந்துடும். எஸ், இது வந்து குழந்தையோட இதுன்னு போட்டேன், அவளுக்கு கொஞ்சம் அனிமேஷன் பிடிக்குமே. அப்ப மனம் நம்மளோட எதிரியா நண்பனா, அது நம்ம தான் டிசைட் பண்ணணும். மனம் வந்து நமக்கு எதிரியானன்னா அது என்னெல்லாம் சொல்றதோ எல்லாம் வாங்கி கொடுத்து, அது கேட்கும் போதெல்லாம் சாப்பிட்டு, அது கேட்கும் போதெல்லாம் தூங்கி, என்ன மனம் கேட்கறதோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா அது எதிரியா மாறிடும். இல்லை, நோ, எதுக்கும் ஒரு டைம் இருக்கு, சாப்பிடறதுக்கு ஒரு டைம் இருக்கு, தூங்குறதுக்கு ஒரு டைம் இருக்கு. எல்லாம் நம்ம வந்து அது கண்ட்ரோல் பண்ணிட்டே மனம் என்ன கேட்கறதோ நோ சொல்ல பழகணும். எது எப்ப வேணுமோ நான் சொல்லுவேன், அப்பதான் நீ கேட்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது? எஸ் மாஸ்டர்னு சலாம் அடிச்சு நம்மளோட கட்டுப்பாட்டுல இருக்கும். அது இப்ப நம்மளோட சர்வெண்டா மாறிடும். இப்ப மனசு நம்ம வந்து நம்ம மாஸ்டர், மனசு நம்மளோட சர்வெண்ட், அந்த மாதிரி வச்சுக்கணும். எஸ். அடுத்தது அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. கீதா மாதாஜிக்கு இப்பதான் படிச்ச இல்லையா? கீதா மாதாஜி அம்புஜவள்ளி மாதாஜி. प्राप्य पुण्य कृतां लोकान् उषित्वा वास्वदी समाह
சுஷீனாம் ஸ்ரீமத்தாம் கேஹே யோகோ பிருஷ்டோ பிஜாயதே. அபிஜாயத் இந்த எல்லாம் போட்டுருப்பாங்க. நீங்க ஸ்கிரீன் பார்த்து படிக்கிற வீடியோ புக்கை பார்த்து அபிஜாயதே. புக்கை பார்த்து படிக்கும்போது என்னன்னா அப்பாஸ்ட்ரஃபி எல்லாம் கொடுத்துப்பா, மேல ஒரு கம்மா மாதிரி கொடுத்துருப்பா. இதுல கரெக்டா அந்த எல்லாம் போட்டதுனால ஆ போட்டு அபிஜாயத்தே அபிஜாயதே. ஓகே, பண்ணிடுங்க. கீதா மாதாஜி தான் இப்ப படிச்சான்னு நினைக்கிறேன். அவங்களோட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன். படிச்சாயிடுச்சுன்னா ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். திரும்பி நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டே இருக்கும்போது ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு? பிராபை புண்ணிய கிருத்தம். இதுதான் வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் யோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். இதுதான் நான் சொன்னேன். வெற்றி அடையாத யோகினா என்ன அர்த்தம்? அவன் வந்து நல்லா யோகம் பண்றான், எல்லாம் கரெக்டா, ஆனா உடம்பு தளர்த்தி உடம்பு விட்டு போறது, அதே இறந்து போறான்னா என்னது, பாடி விட்டு அந்த ஆத்மா வந்து இன்னும் மேல போய் சேர முடியறது இல்லை. ஏன்னா 100% அந்த இது பக்குவம் வரல அவனுக்கு. அப்ப என்ன ஆகும்? he will be born. அவர் வந்து எங்க பிறப்பாராம்? ஒரு நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பா ஜபம் பண்ற அந்த குடும்பத்துல பிறக்கும். செல்வந்தர் வீட்டுல ஏன் செல்வந்தர் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்னுத்துக்கும் கஷ்டம் இருக்காது. வயிறு பசி இருக்கும்போது என்னது ஜப்பா பண்ணி உட்கார்ந்து இருப்பாங்களா? வயிறு பசி இருந்ததுனாக்கா பணம் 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 அதுதான் தேடுறதுக்கு போகும், மனசு போகும். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாம, சூழ்நிலை எப்படி இருக்குமா? நல்ல சௌரியமா உள்ள சூழ்நிலை இருக்கும். ஒன்னுத்துக்கு கவலைப்பட வேண்டாம். ஜபா பண்றதுக்குள்ள எல்லா சௌரியங்களும் இருக்கிறா போல அந்த மாதிரி குடும்பத்துல இருப்பார். இது கிருஷ்ணர் சொல்ற ஸ்லோகம் தான், யாரும் வந்து ஸ்டோரி கிரியேட் பண்ணல. அப்ப இது வந்து ஃபேக்ட், பகவான் சொல்றது நம்ம ஃபேக்டா எடுத்துக்கணும். அடுத்தது என்ன சொல்லியிருக்கு? யா ஜீவகுமாரி மாதிரி படிங்க படிங்க மாதாஜி. अथवा योगिदाम् एव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं लोके जन्मयत् ईदृशम्. எஸ், அல்லது அந்த மாதிரி பிறக்கவில்லைன்னா என்னது? நீண்ட கால யோக பயிற்சி பின் வெற்றி அடையாதவர். அந்த மாதிரி நிறைய ரொம்ப யோகம் பண்றாரு, நிறைய இதெல்லாம் பண்றாரு. அந்த மாதிரி இல்லைன்னா என்ன ஆகும்? அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. அப்படி அந்த மாதிரி இதுல பிறக்கலைனால எங்க ஆன்மீகவாதிகளோடு அந்த மாதிரி அந்த வம்சாவளியில அவங்க வந்து பிறப்பாங்களாம். இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். இட்ஸ் வெரி ரேர். அந்த மாதிரி யோகிகளோட வீட்டுல எல்லாம் பிறக்கிறது ரொம்ப அரிது. ஆனாலும் அந்த எக்ஸால்டட் சோல் அந்த மாதிரி ஒரு பக்கம் 98% 99% வந்தாச்சுன்னா 1% வேண்டி கிருஷ்ண உலகத்துக்கு போக முடியல, என்ன பண்ணுவார்? திரும்பி அந்த மாதிரி யோகிகள் வீட்டுல, ஆன்மீகவாதிகளோட வீட்டுல அந்த குழந்தை பிறக்குமா. ஒரு குழந்தை ரூபத்துல அந்த ஆத்மா வந்து பிறக்கும். அதுல வந்து இன்னும் நல்லா பக்குவம் அடைஞ்சு கடைசியில we will definitely go to கோலோக வந்தவன். ஓகே, இதெல்லாம் ஸ்லோகால சொல்லியிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் யார் ஹேண்ட் ரைஸ்? எனிபடி? யார் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறோளோ அவெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். துர்கா மாதாஜி, கிருஷ்ணவேணி மாதாஜி, யாருக்கு முடியுமோ, யார் ஃப்ரீயா இருக்கீங்களோ, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. எகேன் நம்ம சேம். நான் கூப்பிடுறது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டோம்னா. எஸ் மாதாஜி, கிருஷ்ணவேணி படி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத் கதேனாந்தரத்மானா சர்தா ஆத்மனா ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜேதே யோமா. தமிழ் தானே? பஜதே யோமாம் சமே யுக்தாமோ மதஹ. தமோ மதஹ, ரெண்டு த இருக்கு இல்லையா? அப்ப பிரிச்சு பண்ணலாம். யுக்த தமோ மதஹ. தமோ மதஹ. டென்ஷன்ல படிக்கிறார், அதனாலதான் 4 வாட்டி 5 வாட்டி படிச்சிருப்பேன். அனுபவிச்சவளை மாத்தாச்சுன்னா நிறைய வாட்டி படிக்குமா என்ன? அப்படி நல்லா படிச்சு விடுறான். நிறைய வாட்டி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கணும் எல்லாருமே. நான் சொல்றேன், அப்போ உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரும். எல்லாருமே படிக்க தெரியாது, கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸ் லெவல் கம்மியா இருக்கு, எப்படி சொல்லுவோமோ ஒரு தயக்கம் இருக்கு இல்லையா, அதுலயும் விடுபட்டுணும். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்காரு? மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். கிருஷ்ணன் என்ன சொல்றார்? யோகினாம் அப்படி சர்வேஷம், எல்லா யோகிகளுக்கும் எவ்வளவு யோகிகள் இருக்காங்க அந்த மத்தியில் எவன் ஒருவன், எல்லா யோகி, இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ் இருக்கு, எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் வர முடியுமா? இல்ல, நிறைய பேர் ஓடுவா, ஆனா ஒருத்தன் தான் முன்னாடி வருவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய யோகிகள் இருக்கா. அந்த மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் அவன் வந்து தன்னுக்குள்ள பகவானை எண்ணிண்டே இருக்கானா. அப்புறம் பகவானுக்கு திவ்யமான தொண்டு புரியறான்.
அவரே யோகத்தின் என்னுடன் மிக நெருங்கிய அந்த ஃபர்ஸ்ட் வரவன் தான். நம்ம இதேதான் ரன்னிங் ரேஸ் சொன்னதான் கரெக்ட் எக்ஸாம்பிள். ஓடினவாளுக்கு எல்லாம் பிரைஸ் என்ன கான்சலேஷன் பிரைஸ் தான் கொடுக்க முடியும். ஆனா ஃபர்ஸ்ட் வரவனுக்கு ஒரு கோல்டு மெடலோ ஒரு ட்ராஃபியோ ஏதாவது கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பகவான் வந்து நல்ல இது எவன் ஒருவன் எப்பவுமே என்னை நினைத்துட்டு இருக்கானோ அவனுக்கு எல்லோரை விட அவன் தான் உயர்ந்தவன் ஆவான். இதுவே என்னது அவன் வந்து என்னுடைய நெருங்கியவன். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னோட மிகவும் நெருங்கியவன். பகவானுக்கு கண்காணிப்புல இருக்கான். எல்லாம் பகவானுக்கு தெரியும் அவன் எப்படி இருக்கான் என்ன இருக்கான். அவனுக்கு எல்லாம் நல்லது அனுகிரகம் தான் பண்ணுவான். சோ நம்ம எப்படி பகவானுக்கு தியானம் பண்றோமோ அது போல் தியானம்னா எனக்கு பகவானை நினைச்சுட்டு ஒரு ஃபுட் கிரியேட் பண்ணி அவருக்கு வந்து அர்ப்பணம் பண்றதா இருக்கட்டும், துளசி வழிபாடா இருக்கட்டும், விரதமா இருக்கட்டும். விரதம்னா ஒன்லி என்ன கொடுத்திருக்க பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்லி இந்த ஏகாதசி விரதம் அது பண்ணினா எல்லா விரதமும் அதுல அடங்கிடுது. ஆனா நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கோம். பண்ணலாம், பண்ணா கூடாதுன்னு எந்த ஸ்லோகத்தையும் நீங்க பார்க்க முடியாது. அந்த இதை பண்ணாதீங்க, பண்ணலாம். ஆனா இந்த தண்ணி வந்து இந்த மரத்துக்கு அங்க இங்க ஊத்துறதுக்கு பதிலா நடுவுல ஊத்தினா கிருஷ்ணரே அதை பார்த்துப்பாரு, எல்லாம் வளரும் அந்த மாதிரி. அப்ப ஏகாதசி விரதம் கண்டிப்பாக நம்ம வந்து இப்ப எல்லாரும் மிடில் ஏஜ் இருக்கோம் இல்லையா? அதனால கண்டிப்பா சொல்றேன். குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி சொல்ல முடியாது. ஒரு கிளாஸ்க்கு ஒரு மாதிரி சொல்ல வேண்டியிருக்கு. குழந்தை என்ன பண்ணுவா? அவ சமைக்க முடியுமா? அவெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அவெல்லாம் க்ரோயிங் அப் ஆக்டிவா இருக்கப்பட்டவா. சோ அவளுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, என்ன வீட்டுல சமைக்கிறவங்களும் சாப்பிடுன்னு தான் சொல்றோம் நாங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல, எல்லாருமே மிடில் ஏஜ் லேடிஸ் அண்ட் எல்லாருமே பிரபுஜி அண்ட் மாதாஜி எல்லாமே மிடில் ஏஜ். அப்ப நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல், அது என்ன ஆகும், டங்கு கண்ட்ரோல் ஆயிடும். ஏகாதசியில பழக பழக என்ன ஆகும், நாக்கு கட்டுப்பாடு வந்துடும். இல்ல எனக்கு காப்பி குடிக்கலன்னா தலைவலி வரும்னா அவள்லாம் கூட ஜப்பம் பண்ண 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 காப்பியெல்லாம் விட்டுட்டா இன்னைக்கும். சோ அந்த மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் வரும். ஒன்லி என்னன்னா அடிக்ட் ஆகக்கூடாது எதுக்குமே. நம்ம வந்து அதான் மனசு கண்ட்ரோல் நம்ம பண்ணணும்னு சொல்றேனே, அந்த மாதிரி எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். எல்லாமே அடிக்ஷன்ல ஆகவே கூடாது. அதுக்கு வேண்டிதான் காபி டீ குடிக்காதீங்கன்னு இஸ்கான்ல சொல்றான். எல்லாருக்கும் இல்ல, உங்க லெவல்ல சொல்லல. குடிங்கோ, கண்டினியூ பண்ணுங்க. ஈஸியா விடப்பட்டுவா விட்டுடலாம். இல்லை கடினமா இருக்குன்னா இப்போதைக்கு அதெல்லாம் ஆரம்பிக்காதீங்க. கண்டினியூ. நான்வெஜ் சாப்பிடறால நோ ப்ராப்ளம், கண்டினியூ ஈட்டிங் நான்வெஜ். ஒண்ணும் இல்ல, பகவான் ஃபர்ஸ்ட் தியானம் பண்ணு. முதல்ல அதை தியானம் பண்ணி ஜப்பா தான் ஆரம்பம். ஆரம்பம் மீன்ஸ் ஜப்பா. ஜப்பா பண்ண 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 மெதுவா உங்களுக்கே அது வந்து டேஸ்ட், இதெல்லாம் என்னத்துக்கு சாப்பிடணும் அந்த மாதிரி தோணல் நமக்கே வரும். அப்போ ஈஸியா விட்டு போயிடும். காபி குடிக்கலன்னா என்ன, 4 டைம் குடிக்கிறவா என்ன ஆகும், வேண்டாம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தானே குடிக்கிறேன், எனக்கு ஒன்னும் இல்ல பரவாயில்ல 2 டைம் குடிக்கிறேன். அதுல இருந்து 1 டைம் ஆயிடும். அப்புறம் காபி குடிக்கலன்னா என்ன அப்படின்னு ஆயிடும். நமக்கே வெறுப்பு கிடையாது. அது விட்டாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, அந்த மாதிரி வரும். சோ பிராக்டிஸ் ஒன்லி ஜப்பா ஆரம்பிங்க. வேற ஒன்னதும் இவங்க கட்டுப்பாடே கிடையாது. நாம விட்டுக்கணும், இது பண்ணும் அது பண்ணும் எல்லாம் அடுத்த லெவல்ல தான். அது உங்களுக்கே தோணும் விடணும்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த லெவல்ல நீங்க வந்து ஜப்பா நிறைய பண்ணுங்க. தட் வில் ஹெல்ப் யூ லாட். அப்ப அந்த மாதிரி உள்ளவன் பகவானுக்கு நெருங்கிய நண்பன், நெருங்கியவன் ஆகான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்லியிருக்கார். சோ நம்ம வந்து அதை நம்பிண்டு அதை ஃபாலோ பண்ணிதான். சோ இது வந்து இப்போ ஒரு லேடர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பக்தி யோகால ஒரு லேடர் கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. யாரு அந்த என்னது இதுல போயிட்டு மலைக்கு மேல காடுகள்ல எல்லாம் போயிட்டு ஜப்பா பண்ண அந்த இதை துறவி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கணும் சரி, நம்ம வீட்டுல எல்லா வேலையும் பண்ணிட்டு பகவானோட தியானம் பண்றோம் நம்மளும் சரி, எங்க போறோமா பகவானோட இலக்கை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன படிக்கிறோம், கர்மா. கர்மனா என்னது, நல்ல செயல் என்னது, தீய செயல் என்னது, பகவானை நோக்கி செயல் என்னது, அதுதான் நம்ம முதல்ல படிக்கிறோம். கர்ம யோகம் படிக்கிறோம். அப்புறம் முள்ள ஞானம் எல்லாம் பெறுறோம். பகவத்கீதா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் ஞானம் பெறுறோம். பாகவதம் எல்லாம் இதுல இஸ்கான்ல இது ஒரு ஸ்லாட்ல தமிழ் பாகவதம் நடத்துறது 6:30 to 7:30. யாருக்கு வந்து காத்தால 4:30 மணிக்கெல்லாம் என்னால எழுந்துக்க முடியாதுன்னா சரி 6 மணி 6:15 எழுந்தினாலும் வந்து 6:30 மணிக்கு பாகவதம் நம்மளாம் படிக்கணும்னு இல்லை, கேட்கலாம். காதால கேட்டாலே அவ்வளவு புண்ணியம். அப்ப 6:30 to 7:30 மணி வரைக்கும் பாகவதம் டெய்லி இருக்கு. சோ சண்டே எல்லாம் இது குழந்தை சொல்றப்பல பக்திக்கு வந்து வெக்கேஷனே கிடையாது. 18 days 19 days திரும்பி குழந்தைகளுக்கு நான் எடுத்துட்டே இருப்பேன். ஒன்லி எல்டர்ஸ்க்கு தான் அந்த மாதிரி பண்றது இல்ல. ஆனா உங்களுக்கு வேற இதெல்லாம் வரும், பிரிட்ஜ் கோர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வேற ஏதாவது சொல்லி கொடுப்பா. பட் 18 days இது முடிஞ்சிடும். யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது வந்து அதையும் பண்ணலாம். அப்போ நம்ம பக்தி பண்றதுக்கு there is no vacation. பக்தி தினமுமே பண்ணணும். தினமும் சாப்பிடறோம், தினமும் குளிக்கிறப்பல அதுவும் பண்ணதான். அப்ப இந்த ஞானம் பெறதுக்கு நிறைய இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் கிடையாது, அது கேட்கதான் வேணும். சும்மா எப்ப முடிகிறதோ அப்ப கேட்கலாம். போலியா ஓகே நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி 18 நாள் இதுதான் கிளாஸ் மாதிரி. அப்புறம் இது வந்து ஞான யோகம். முள்ள என்ன பண்றோம், ஞானத்தை பெறோம். அப்புறம் என்னது அஷ்டாங்க யோகா எல்லாம் இப்ப நம்ம பார்த்தோம், யம நியம அதெல்லாம் பார்த்தோம். அது எல்லாம் இங்க போயிட்டு நிக்கிறதாம் பக்தி.
இதுல பக்தி நமக்கு முத்தி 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 பக்தி பகவான் பேர்ல உள்ள பக்தி ரொம்ப பக்குவமடைஞ்சு நம்ம அந்த மாதிரி போயிட்டே இருப்போமா கிருஷ்ணா உலகத்துக்கு. கிருஷ்ணா பக்தியில ஜஸ்ட் நம்மளே தயார்படுத்திக்கணும். இதெல்லாம் பண்ணி இதுதான் லேடர். பக்தி யோகத்துல ஒரு லேடர் கொடுத்துருக்கா, எப்படி நம்ம முன்னேறோம். இப்ப ஒரு இது கொடுத்துருக்கு. நான் மொத்தம் 4 யுகம் இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இது கொடுத்துருக்கா, அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் கொடுத்துருக்கா, எல்லாரும் ஃபில் பண்ணிருக்கோம். சொன்னேன் அதோட ரீசன் நான் சொல்லியிருக்கேன். இது ஐடி டிபார்ட்மெண்ட் இதுல போகும். நீங்க பிரசன்ட் இங்க இருக்கிறது அவளுக்கு தெரியாது, அவ வேற வேலையில இருக்கா. நீங்க இது வந்திருக்காள் அட்டென்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியணும்னாக்கா இன்னைக்கு இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. இட் வில் பி ஹெல்ப்ஃபுல் டு தெம். உங்களுக்கு சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்கும் போது ஈஸியா இருக்கும். ஓகே, இப்ப கிருத்தயுகம் ஃபர்ஸ்ட் 4 யுகத்தை என்னது? கிருத்தயுகம், அது சத்தியயுகம் சொல்லுவா, இல்லாட்டா திரேதா. கிருத்தயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்ப நம்ம இருக்கிறது கலியுகத்துல இருக்கும். கிருத்தயுகத்துல எப்படி ஜப்பம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி காட்டுல போய் அன்னம் ஆகாரம் இல்லாம பகவானை தொழுது தாடியெல்லாம் வளர்த்து இந்த மாதிரி ஒண்ணும் இல்ல, ஒண்ணு பகவான் நிக்கணும். இந்த மாதிரி இருந்தாதான் பகவான் அனுகிரகம் கிடைக்கும். அப்புறம் திரேதா யுகத்தை என்ன இருக்கு, நிறைய யஜ்ஞம் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய யஜ்ஞம் பண்ணுமா, அதே விலையுயர்ந்த தியாகங்களை செய்தல். நிறைய காஸ்ட்லி இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் போட்டு யஜ்ஞம் எல்லாம் பண்ணி திரேதா யுகத்தை அப்படிதான் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் துவாபர யுகம்ல என்ன பண்ணா, கோவில் வழிபாடு. கோவில்ல விக்கிரகத்துக்கு இது என்னது குளிப்பாட்டி அதுக்கு ட்ரெஸ் போட்டு எல்லாம் பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணம் பண்ணி நிறைய மாலைகள் சாத்தி பஜனை பண்ணி அப்படி ஃபுல் டே அவ அப்படியே கழிச்சுட்டு இருந்தா. அந்த மாதிரிதான் இருந்தது அந்த காலங்களா. அப்ப ஸ்ரீமத் பாகவதத்துல இது கொடுத்திருக்கு. இந்த ஸ்லோகத்திலே இந்த ஃபுல்லா இது நரேட் பண்ணிருக்கு. கிருதே யத்யாயதோ விஷ்ணு திரேதாயாம் யஜதோ மதைஹி துவாபரே பரிச்சர்யாயாம் கலோ தத்தரி கீர்த்தனாத். அப்படின்னா கலோனா என்னது, கலியுகம். கலியுகத்துல என்னது, கீர்த்தனம் பண்ணம். பாக்கி உலகத்துல எல்லாம் என்ன கொடுத்திருக்கு, தியாயத்தோ விஷ்ணு. இந்த மாதிரி கிருத்த யுகத்துல இந்த மாதிரி இருக்கிறது, திரேதா யுகத்துல இந்த மாதிரி யஜ்ஞம் பண்றது, துவாபர யுகத்துல கோயில் வழிபாடு எல்லாம் பண்றது. ஆனா கலியுகத்துல என்னது, கீர்த்தனம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத்துல ஒரு ஸ்லோகால கொடுத்திருக்கு. அதை நம்ம இங்க பார்ப்போம். கலியுகத்துல இருந்து கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்பதுதான் சொல்லியிருக்கு நமக்கு. சோ அதை விட நம்ம கோயில போகக்கூடாது சொல்லல, ஆனா ஈஸி மெத்தட். ஜப்பா பண்ணுங்க, அப்புறம் உங்க வேலை பண்ணுங்க, ஜப்பா பண்ணுங்க அதான் சொல்றேன். சோ வி ஷுட் கண்டினியூ டூயிங் ஜப்பா. இது குழந்தைகளுடைய இதுல நான் போட்டிருக்கேன். இது மாடிப்படி ஏறா போல ஒரு யோகாவா பண்ணி, என்னது கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, அதெல்லாம் பண்ணி மேல போறது கொஞ்சம் கஷ்டம். மாடிப்படி ஏறது. இப்போ லிஃப்ட் இருக்குன்னா நம்ம எதை ப்ரிஃபர் பண்ணுவோம், லிஃப்டும் இருக்கு மாடிப்படி இருக்கு. வீல் ஆல்வேஸ் ப்ரிஃபர் லிஃப்ட். பக்தி யோகத்துல என்னன்னாக்கா இந்த மாதிரி லிஃப்ட்ல நமக்கு மேல இலக்கை நோக்கி போயிடுவோம் கிருஷ்ண உலகத்தை. சோ பக்தி இஸ் இம்பார்ட்டன்ட். அடிப்படை என்னன்னாக்கா நமக்கு பக்தியோட எந்த காரியம் பண்ணாலும் பக்தியோட பகவானை நினைச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம். சோ பக்தி யோகம் மின் தூக்கி மட்டும் படிக்கட்டு கம்பேர் பண்ணிருக்கு. மின் தூக்கி மாதிரி சீக்கிரம் போயிடலாம் பக்தி இருந்ததுன்னா. எஸ், அப்ப என்ன பண்ணணும், மந்திரம் பண்ணிட்டு மகாமந்திரம் சொல்லணும். இப்ப மகாமந்திரம் என்றால் என்ன, ஒரு மந்திரம் பாரம்பரியமான ஒரு குறுகிய ஒலி. அது மாதிரி ஒலி இருக்கலாம், இல்ல சொல் அது மாதிரி சொல் இருக்கலாம். அப்புறம் இல்ல சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இப்ப நம்ம சொல்றது என்னது, இதுதான் சொற்றொடர் தான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது ஃப்ரேஸ், ஒரு ஃபுல் இது சொற்றொடர் தான். இது தியானம் பண்ண சொல்லிட்டே இருக்கிறது, அதுதான் மந்திரம். இந்த நேரத்தில் இந்த கலியுகத்தில் நம் மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. என்ன அடிப்படை நோக்கம், பகவான் நோக்கி செல்கின்றோம். இது நம் நோக்கங்களை ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் விஷயம் ஏதோ தப்பா படிச்சேன். இது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்தும். இத ஜப்பம் பண்ண என்ன ஆகும், மனசு அமைதி பெறும். ஒரு வழி அமைதி பெறும், அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். திரும்பி அதை கிராஸ் பண்ணணும். நம் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா, இது யாரு சொல்லியிருக்கா, எல்லாம் டவுட் வரணுமே. நம்மளும் அர்ஜுனா மாதிரி ஆமா இந்த பகவத்கீதால சொல்லியிருக்கான என்னத்த நம்பிக்கை எப்படி நம்புறது அப்படி கேட்டுனாக்கா, மந்திர வேலை செய்கிறதா. மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள். பல நரம்பியல் விஞ்ஞானிகள் மந்திரங்களில்
ஒலியும் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுத்துகின்றன என்பதை நிரூபித்துள்ளார். இங்க இதுல போட்டிருக்கு நியூரோ சயின்டிஸ்ட். நியூரோ சயின்டிஸ்ட்லாம் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. எஸ், இந்த இது வந்து சவுண்ட் வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அது கேட்க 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 ஒருத்தர் வந்து ரொம்ப அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருந்தா கூட அந்த நரம்பெல்லாம் ரொம்ப தளர்ச்சியில இருந்தா கூட அதெல்லாம் கூட சரியாகி விடுமா. ஏன்னா அப்படி சொல்லியிருக்காங்க, சயின்டிஸ்ட் எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ப்ரூவ் தட் சவுண்ட் அண்ட் லாங்குவேஜ் ஆஃப் மந்த்ராஸ் இன்ஃப்ளூயன்ஸ் த ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் அவர் லைஃப். அவ வந்து அது ப்ரூவ் பண்ணியிருக்கா. சோ நமக்கு பொண்ணு வியாதி இல்லையா பெண்ணு சொல்லலாம், அந்த மாதிரி கிடையாது. வியாதி வரணும்னு வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு வியாதியும் இல்ல, அழகா பகவான் வாய் கொடுத்திருக்காரு, காதுக்கு கொடுத்திருக்காரு, எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுத்திருக்காரு. நமக்கு எல்லாமே தெரியல. ஒரு பாடி பார்ட்டும் வெளியில வாங்கணும்னா எவ்வளவு லட்சமா போட்டு கொடுத்து வாங்குறாங்க இல்லையா. ஒரு லிவர் சரியில்லைன்னா எல்லாமே இருக்கு, கண்ணு காது. சோ நமக்கு வந்து பகவான் எல்லா அவ்வியங்களும் கரெக்டா கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், பகவானை தியானம் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ண மாமந்திரம் நிறைய சொல்லணும். சோ இது வந்து வேத குறிப்புகள்லயே கொடுத்திருக்கு. இது வந்து நம்ம மாமந்திரம் சொல்லணும். எதுல எல்லாம் கொடுத்திருக்கு, பகவானோட பரிசுத்தமான பெயர்களை கோஷம் இடுவதற்கு எல்லா வேத குறிப்புகளும் கொடுத்திருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் இதை என்ன கொடுத்திருக்கு, கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபனிஷத் அதுல கொடுத்திருக்கு. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷநாசனம் நதः பரதரோ உபாஹ்ய சர்வவேதேஷு திருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷநாசனம் நதः பரதரோ உபாயः சர்வவேதேஷு திருஷ்யதே. மீனிங் என்னது, அனைத்து வேத இலக்கியங்களும் இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷம் இடுவதை விட இந்த யுகத்திற்கு, இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இதை விட வேற ஏதாவது உயர்ந்ததா இருக்குன்னா அது இன்னும் கண்டுபிடிக்க முடியலை. ஹரே கிருஷ்ண மாமந்திரம் தான் இதம் டாப் மோஸ்ட், அதுதான் பண்ணுங்கிறது கலி சந்தாரண உபனிஷத்துல சொல்லியிருக்கு. அது ஒன்னாச்சா. அடுத்தது என்னது, இது ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் ஆதி லீலா. 3 இருக்கு, ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலா. நிறைய இட்ஸ் a big volume. பாகவதம் இவ்வளவு பெருசுனா அதை விட பெருசு, ட்ரிபிள் சைஸ். இது வந்து சைத்தன்ய சரிதாமிருதம். சைத்தன்யாவோட மகாபிரபுவோட அவளோட நிறைய கோஸ்வாமிஸோட ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்காங்க. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்க, ஹரே நாம நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ கதி அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் இந்த உலகம் இப்ப எப்படி இருக்கு, எல்லாம் பாசாங்கு தான், எல்லாம் ஃபால்ஸ் தான். யாரும் உண்மையா ஒன்னும் பேசவும் மாட்டேங்கிறா, உண்மையா பேவும் பண்ண மாட்டேங்கிறா. ஒருத்தட்ட ஒரு மாதிரி இருக்கா, இன்னொருத்தட்ட ஒரு மாதிரி இருக்கா. அந்த மாதிரி இருக்கிற பாசாங்க ஒரு மாதிரி இருக்கு இந்த உலகம். அந்த இதுல இருந்து விடுபடணும்னா இந்த யுகத்தின் விடுதலையின் ஒரு வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை. கதிர் அந்யதா, வேற கதி கிடையாது. நமக்கு பகவானோட பேரு கிருஷ்ணரோட பேரு எடுத்தாதான் நம்ம வந்து இதுல இருந்து விடுபட முடியுமே தவிர வேற ஒரு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சைத்தன்ய சரிதாமிருதா ஆதி லீலால 17.21 கொடுத்திருக்கா. அடுத்தது எதுல கொடுத்திருக்கா, ஸ்ரீமத் பாகவதம்லயே கொடுத்திருக்கா 12.3.51. கலேர் தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹேகோ மகான் குணஹ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கப் வரம் ரஜேத். அதுல என்ன மீனிங் என்னது, என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதுனா ஆக்சுவலி யுகம், இந்த யுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. இந்த யுகத்துல இன்னும் ஏதோ ஒண்ணு நல்லது இருக்கு. என்னது, எல்லாம் நம்ம பார்த்தா நியூஸ் பார்த்தா எல்லாம் கெடுதல் தான் பாக்குறோம். ஒரு நல்லதுன்னு ஏதோ 1-2 இருக்கும், பாக்கி எல்லாம் கெடுதல் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா கலியுகம் அப்படி இருக்கு, இன்னும் முத்தி வருது. ஆனா இன்னும் ஒரு நல்ல குணம் என்ன இருக்குன்னா, வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். இப்போ நமக்கு திரும்பி பாகவதத்தையும் கொடுத்திருக்கு, ஒரு ஸ்கிரிப்சரல் ரெஃபரன்ஸும் கொடுத்திருக்கு. இந்த முக்த சங்கம் எல்லாரும் முக்தி பெறணும்னாக்கா கிருஷ்ணஸ்ய ஏவ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய, கிருஷ்ணரோட நாம கீர்த்தனம் பண்றதுல அப்படிதான் நம்ம வந்து இதுல இருந்து விடுபட்டு வெளியில போகலாம். அது சைத்தன்ய மகாபிரபு 500 இயர்ஸ் முன்னாடி வந்து அவர் வந்து கிருஷ்ணரோட அவதாரம் தான். கிருஷ்ணா ராதாவோட பொட்டன்சியில தான் அவர் வந்திருக்காங்க. அதான் கிருஷ்ணரோட இது கிடையாது, நிறம் கிடையாது. ராதாவோட நிறமும் நல்ல கோல்டன் கலரும், ஆனா கிருஷ்ணரோட எல்லா வைபவங்களும் அவர்கிட்ட இருந்து அவர் அது வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால நமக்கு இது ஒரு சான்ஸ் எடுத்துட்டு டெஃபினட்டா நம்ம இதுல இருந்து விடுபட்டு எல்லாருமே வெளியில வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் எதுல கொடுத்திருக்கு, பகவத்கீதாலேயே கொடுத்திருக்கு. யஜ்ஞானம் ஜப யஜ்ஞம் அஸ்மினா நான் என்னவா இருக்கேன், நான் யஜ்ஞானம் இருக்கிற யஜ்ஞத்தெல்லாம் ஜபம்ங்கிற யஜ்ஞம் தான் நான் அப்படிங்கிற. அப்ப கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் நான் தான். அந்த ஜபங்கிறதே நான் தான். அதனால ஜபம் பண்ணுங்க சொல்றேன். அடுத்தது வேத குறிப்புகள்ல ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் அந்திய லீலா 3 சொன்னேன் இல்லையா, ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலா.
அந்திய லீலைனா கடைசி லீலை. அதுல என்ன கொடுத்திருக்கு 20.16 நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன காலஹ ஏதத்ருஷா தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவமீத்ருஷம் விஹாஜனி நானுராக. இது இந்த ஸ்லோகம்லாம் நான் உங்களுக்கு எப்ப குட்டியை இது வரும்போது இந்த ஸ்லோகம்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுல என்ன கொடுத்துருக்கு, சாரி, என் ஆண்டவரை, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. உங்க பேர்ல பகவானோட பேரு சொன்னா அது கோவிந்தாவா இருக்கட்டும், மாதவனா இருக்கட்டும், என்ன பேரு சொன்னாலும் அதுல அவ்வளவு புனிதம் இருக்கு. அது அது சொல்ல சொல்ல நமக்கு நல்லதுதான் ஒண்ணு. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. அதை உச்சரிக்கிறதுக்கு நாங்களாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களை முதலீடு செய்துள்ளோம். என்னது, அவரோட அவ்வளவு பொட்டன்சியல் அந்த பேர்லயே இருக்கான். பகவான் இருக்கார், அந்த பகவான் பேர் உச்சரிக்கிறதுல கூட அவ்வளவு ஒரு இது இருக்கு. என்னது, அதை உச்சரிக்கும் போதே நமக்கு அவ்வளவு பவர் கிடைச்சிடும். வி கெட் கிரேஸ் அந்த மாதிரி. மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. கிருஷ்ணா சொல்றதுக்கு ஹரே கிருஷ்ணா நாம சொல்றதுக்கு என்ன ரொம்ப பெரிய பெரிய ஸ்லோகம் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன ஸ்லோகம் வரும்னு எல்லாம் கஷ்டப்பட்டு விஷ்ணு சாஸ்திரம் என்ன அதெல்லாம் படிப்பா எல்லாரும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுக்கு மாத்திரம் கொஞ்சம் இது இருக்கு, தெரியறது இல்லை. பேசிக் என்னன்னா புரிதல் வரல. இன்னும் நிறைய பேருக்கு அது புரியறது இல்லை. நம்ம இஸ்கான்ல வந்ததுனால we are all very lucky. நமக்கு ஆக்சுவலி தெரிஞ்சு போயிடுது என்னதுதான் பகவத்கீதாவோட இவ்வளவு டீட்டெயில் இருக்குன்னு தெரியவே தெரியாது. இதுக்குள்ள வந்தப்புறம் தான் ஓஹோ பித்து நமக்கு அழகா பிச்சு சொல்லி கொடுத்துருக்கோம். சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வேற எந்த ஸ்லோகம் தெரியறதோ இல்லையோ, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் டெஃபினட்டா படிச்சு நம்ம இதுல இருந்து வின் பண்ணலாம். எஸ், அதுக்கு அடுத்தது இப்போ அன்னைக்கு சரி செய்ய வேண்டியவை. ஓகே, அப்ப என்ன பண்ணுமா, இது செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்றதுக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும். அது ஒண்ணு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே, ரெண்டாவது பாயிண்ட் என்னது, கேட்கக்கூடிய வகையில் கோஷமிடுங்கள். நமக்கு காதுல கேட்கிற போல சொன்னா போறோம். அடுத்த வீட்டுக்கு பெரிய கோஷம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு கேட்கறத அந்த மாதிரி ஜப்பா பண்ணணும். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். ரொம்ப ஃபாஸ்டா பண்றேன்னு சொல்லிட்டு நமக்கே புரியாம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதான் குழந்தைகளுக்கு என்ன ஒரு சடன்லி அந்த ஒரு தாட் வந்து அப்ப அவளுக்கு புரியுறா போல சொல்லி கொடுக்கணும் இல்லையா? அப்ப அவகிட்ட தெரிஞ்சோன்னே ஒரு இது இருக்கு, பாஸ்கெட் பால் மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் பிக்கி பேங்க் தான் சொல்லியிருக்கேன். இப்போ பாஸ்கெட் பால்ல ஒரு பால் போட்டா என்னது, அந்த கூடைக்குள்ள விழுந்தாதானே உள்ள இருந்து வரும். அதுக்குள்ள போனாதானே ஒன் அப்படின்னு. இப்ப நம்ம மந்திரம் கரெக்டா சொன்னதா அதுக்குள்ள அந்த பால் உள்ள போற போல பகவானோட அந்த பிக்கி பேங்க்ல போய் உட்காரணும். நீங்க அரைகுறையா சொன்னேன்னா, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் குழந்தை கொஞ்சம் மழலி இருக்கும், அது கரெக்டா வராது அவங்களுக்கு. அப்ப நான் ட்ரெயின் பண்றேன், கரெக்டா சொல்லுங்க. அப்ப நம்ம சொல்ற மந்திரம் பகவானோட அந்த இதுல போனோம்னா கரெக்டா உச்சரிப்போட சொல்லணும். அது உச்சரிப்பு இல்லை சரியா சொல்லலைன்னா அதான் உங்களுக்கு எல்லாம் நேற்றுக்கு நான் சொல்லும்போது பிரபுவே கேட்டார், அரசு பிரபுஜி அந்த 10 offense சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் வேணா போடுறேன் 10 offense. என்னெல்லாம் தப்பு பண்றோம், நம்ம ஜபம் பண்ணும்போது என்னெல்லாம் தப்பு பண்றோம் அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். அப்ப இதுல ரெண்டாம் கொடுத்து கேட்கக்கூடிய வகையில் கோஷமிடுங்கள். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். கரெக்டா உச்சரிப்பு ஹரே ஹரேலாம் சொல்லக்கூடாது. ஹரே ராம அந்த மாதிரி கிளியரா வரணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கவும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி ஹரே ஹரேலாம் விட்டு போச்சுன்னா அது ஆஸ் குட் அஸ் நம்ம சொல்லலன்னு அர்த்தம். பேரு பண்ண சொல்லலாம். நான் 108 டைம் பண்ணேன். அதுல பார்த்தா ஒரு 10ஓ 8ஓ தான் ஒழுங்கா சொல்லிருப்போம், பாக்கியெல்லாம் வேஸ்ட். சோ நம்ம பெருமை அடிச்சுக்கிறதுல ஒண்ணுமே இல்லை. சோ வி ஹேவ் டு பி டோட்டலி கான்சன்ட்ரேஷன் வேணும், கரெக்டா உச்சரிக்கவும் வேணும். அப்புறம் மரியாதை, பக்தி, கவனம், இது 3 வேணும். மரியாதையோட அந்த நம்ம இப்ப மாலையெல்லாம் வச்சுருக்கோம், மாலையோட ஜபம் பண்றோம்னா எங்கேயோ தூக்கி இருந்து காலில் பட்டு அந்த மாதிரி இல்லாம, ஏன்னா அது தொட்டு அதை நம்ம ஜபம் பண்ணும்போது என்ன ஆயிடும், அதுக்கு பவர் வந்துடும். இந்த மாலைக்கு ஒரு பவர் வரும். ஸோ வி ஹேவ் டு பி ரொம்ப கேர்ஃபுல்லா. அது அந்த மாலையும் கரெக்டா அந்த ஒரு பவித்திரமான இடத்துல வைக்கணும். காலெல்லாம் படாம இருக்கிற இடத்துல பக்தியுடன் அந்த கவனத்துடன் நம்ம ஜபா பண்ண வேண்டும். நேற்றுக்கு நான் காட்டினேன் இல்ல ஜபம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த மாலையை வச்சு பண்றதுக்கு நான் சொன்னேன். எஸ், நெக்ஸ்ட், எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போதும் நடந்துட்டே ஜபம் பண்ணலாம், உட்கார்ந்து செய்யலாம். ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணிருந்தா உட்கார்ந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்க வேணா உட்கார்ந்து எப்படி வேணா உட்கார்ந்து பண்ணலாம். எந்த திசையை நோக்கி அந்த மந்திரத்தை சொல்லலாம்.
அப்புறம் நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம், இருப்பினும் விடியற்காலையில் சொல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. எப்பவுமே பிரம்ம முகூர்த்தத்தை இவன் குழந்தை படிக்கிற குழந்தைகளுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, காலேஜ் சீக்கிரம் என்னன்னு படி. பிரம்ம முகூர்த்தத்தை படிக்கும்போது என்ன செடாது மண்ணில் போகும். ஏன்னா இப்போ நம்ம தூங்கி என்னன்னு பண்ணிருப்போம், அப்போ ஃப்ரெஷ்ஷா இருக்கும் மைண்டு. அப்போ அது ஸ்பாஞ்ச் மாதிரி, இன்னைக்கு அது ஒரு இதுன்னு சொன்னேன், ஸ்பாஞ்ச் நம்ம இதோ ஃபுல் டே ஆக்டிவிட்டி என்ன இருக்கு, இந்த ஸ்பாஞ்சில அழுக்கு பட்டு பட்டு இதாயிடும். ஸ்ட்ராங் என்ன சொல்லலாம், இறுகி அந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம அலசணும், நல்லா அலசி அலசி அலசினா அப்புறம் அந்த சாஃப்ட்னஸ் வந்துடும். அப்ப நம்ம என்ன படிக்கிறோமோ சடார்னு உள்ள போகும். அப்ப நம்ம மைண்ட் அந்த மாதிரி வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லும் போது ஃபுல் கான்சன்ட்ரேஷன் சொல்லும் போது ஃபுல் அப்சர்வ் ஆகி இட் வில் ஒர்க் ஃபைன். அப்ப ஆனா விடிக்காத்தால நமக்கு நல்லா ஒர்க் பண்ணும். எல்லாருமே அந்த மாதிரி சொல்லுவா, விடிக்காத்தால பண்றது இட் வில் பி எஃபெக்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிராக்டிகலா பார்த்தா ஒன்னும் டிஸ்டர்பன்ஸே இருக்காது. எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, மோஸ்ட்லி பீப்புள் வில் பி ஸ்லீப்பிங். எவ்வளவு பேர் தான் ஜப்பா எழுந்து பண்றா. அப்போ நம்ம நிசப்தமா, ஒரு சத்தம் இருக்காது, மொபைலும் டீன்னு சத்தம் போடாது, நிம்மதியா நம்ம பண்ணிக்கலாம் காலை. அப்போ பிரம்ம முகூர்த்தம் நேரம் 4 மணி 4:30 மணி 5 மணி லேட்டு தான் இருந்தாலும் மருந்து சாப்பிடுறவா அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு இது எகைன் நான் ஜென்ரலா தான் சொல்றேன். இது ஐயோ மாதாஜி இப்படி எல்லாம் சொல்றாளே, நாளெல்லாம் எந்திரிக்கவே முடியாது 6 மணி. ஏன்னா நம்ம நிறைய மருந்து சாப்பிடுறேன்னா அவளெல்லாம் எக்ஸெப்ஷன். மருந்து சாப்பிடுவா ரொம்ப வயசானவா அவள் எக்ஸெப்ஷன். அதே போல குழந்தைங்க நிறைய எக்ஸெப்ஷன் கொடுப்பேன். அவளுக்குலாம் காலையில 5 மணிக்கு அந்த குழந்தை என்ன பண்ணும் இல்லையா, அப்ப அவளுக்கு நீங்க 6 மணிக்கு எழுந்துருவோம், 5:45 எழுந்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம நார்மல் ஒரு மாதிரி மிடில் ஏஜ் பீப்புள்லாம் காலையில சீக்கிரம் இருந்து ஜபம் சொல்லலாம். அப்புறம் இதை எடுக்கவே இல்லை, சாரி. குளிக்கும் முன்னால் ஒரு நிமிஷம் நான் இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் நீங்கள் சொல்லலாம். இதுக்கெல்லாம் குளிக்கணும்னு எல்லாம் கண்டிப்பே கிடையாது. எப்ப வேணா நம்ம ஜப்பா பண்ணலாம். ஓகே, இதுக்கு ரொம்ப சுத்த ஆச்சாரம்னா ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஹரே கிருஷ்ண மந்திரம் அந்த மாதிரி தான். பட் இட் வில் ஒர்க் ஃபைன். ஓகே, அப்புறம் என்ன செய்யக்கூடாது, அதான் ஆஃபென்ஸ் வருது. ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது. புத்தகத்தையும் படிக்கிறேன், நியூஸ் பேப்பர் போட்டுட்டு போய் அதை படிச்சுட்டே நீங்க என்ன இருக்கு என்னது கிராம கதா. நம்ம என்னடி பிரபுஜி எப்போன்னு சொல்லுவார், கிராம கதா பேசுறது, கிராம கதா கேட்கறது எல்லாம் பண்ணக்கூடாது. அது நியூஸ் பேப்பர்ல என்ன இருக்கு, கிராம கதான்னு எனக்கு ஊர் விவகாரம் தான், அது படிக்காதீங்கோ அப்படிம்பாரு. அதுக்கு ரொம்பவேலாம் நம்ம படிக்காம இருக்க முடியாது, படிக்கலாம். அதுக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் படிச்சுட்டு விட்டுடணும். அதுல ரொம்ப எல்லாம் இன்வால்வ் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். கொஞ்சம் தெரியறதுக்கும் என்ன தெரியணுமோ அதை தெரிஞ்சுக்கணும், அது தெரிஞ்சுக்கிட்ட. பட் ஜபம் பண்ணும்போது படிக்காதீங்க. ஒரு புத்தகத்தை படிக்கும் போதோ அல்லது ஒரு நியூஸ் பேப்பரோ எதுவோ அந்த மாதிரி ஜபிக்க கூடாது. செய்தித்தாள் அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்த்து செய்யக்கூடாது. இதுக்குன்னு தமிழ் அழகா இன்னும் சில பேர் சொல்லுவா, நான் சமைச்சுட்டே எந்த நேரமே என் வாயில அதான் இருக்கு, நான் சமைச்சுட்டே பண்றேன், எப்போ நான் அதை சொல்லிட்டே இருக்கேன். பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா ஜபம்னு கவுண்ட் பண்ணி நம்ம பண்ணும்போது அழகா உட்கார்ந்து தியானத்தோட பண்ணதான் வேணும். அப்ப எது பண்ணக்கூடாது, இது புத்தகம் படித்துக் கொண்டோ டிவி பார்த்து கொண்டோ செய்தித்தாள் படித்துக் கொண்டோ படிக்க கூடாது, அதாவது ஜபம் பண்ணக்கூடாது. அப்புறம் என்ன பண்ணக்கூடாதான், மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஃபுல்லா சொல்லணும். ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே வரைக்கும் முடிக்கணும். அப்புறம் தான் திரும்பி ஹரே கிருஷ்ணான்னு சொல்லணும். அப்புறம் என்ன பண்ணக்கூடாதான், ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை ஒருவர் கடந்து போகக்கூடாது. நேற்று நான் காட்டினேன். அது இப்போ 108 மணியோட மாலை வாங்கிடுவோம்னாக்க இந்த மாதிரி இருக்கும், கிருஷ்ணமணி இருக்கும். அதை பிடிக்கலாம், பிடிச்சுட்டு பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லலாம். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மணியில வரும் நம்ம கை, அது ஒரு விரல இந்த மாதிரி விட்டு விடணும். ஆள்காட்டி விரல யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் பாக்கி எல்லா விரலையும் யூஸ் பண்ணலாம். இதை பிடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் அப்புறம் மந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணால இருந்து ஹரே ராம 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 ஹரே ஹரே. அப்புறம் இந்த மணி, அப்ப இந்த கிருஷ்ணமணி நம்ம பக்கம் வந்துட்டே இருக்கும். அப்போ இப்படி இது 1 2 3 4 இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், ஃபுல்லா அப்படி இது 108ன்னு வரும். 108 வரும்போது இது நம்ம கண்ணு மூடி பண்ணும்போது நம்ம கையிலே இடரும். ஓ, அப்ப நான் 108 முடிச்சுட்டேன்னு அப்பதான் நமக்கு தெரியும். அப்புறம் என்ன பண்ணும், அதை திருப்பிட்டு திரும்பி இது 1 2 3 4 இப்படி இது 107 108ன்னு வரும். அப்புறம் திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் திருப்பிடணும். பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி திரும்பி இது 1 2 3 இப்படிதான் மாலை பண்ணணும். அப்ப ஜபமாலையில் கிருஷ்ணமணியை ஒருவர் கடந்து போக கூடாது. அப்புறம் என்ன, இதோட நன்மைகள் என்ன, அஃபென்ஸ் 3 தான் கொடுத்திருக்கேன், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அப்புறம் கோஷம் இடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன, பாவத்தின் எதிர்வினைகள் இருந்து விடுதலை. நம்ம நிறைய பாவம் பண்றோம், இப்பவும் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன ஒரு என்னது பாவம்னா பெரிய பெரிய பாவம்லாம் இல்லை,
என்ன சொல்றோம், ஒரு கொசுவோ எல்லாம் கொல்லதான் செய்யறோம், என்ன நம்ம கடிக்கிறது பண்ணதான் செய்யறோம். அப்புறம் ஒரு எறும்போ, நம்ம நடந்து போறோம், ஒரு சின்ன எட்டுக்கால் பூச்சிலாம் எவ்வளவு சின்னது, அதெல்லாம் கொல்லதான் செய்யறோம். அதுக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்கு, அதெல்லாம் கொல்லறோம். அதெல்லாம் பாவம், நிறைய பாவம் செயல்லாம் உண்டு. ஆனா அதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாமந்திரம் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா, ஜபம் சொல்ல சொல்ல அந்த அதோட ரியாக்ஷன் வந்து நம்ம விடுபட்டு விடுவோம். அடுத்தது தேவையற்ற இதுதானே ரிக்ஸியா, தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கிறோம். இது என்னன்னாக்கா ஈஸியா நம்ம வந்து ஒரு அடிமைத்தனம் வந்துடும். ஏன்னா கள்ளு மாத்திரம்தான் வந்து கெட்டதுன்னு இல்ல, காப்பியும் கெட்டதுதான். ஏன்னா நம்ம அடிமையாயிடும். எதுவுமே அடிமையாயிட்டோம்னா கெட்டது. அடிமை ஆலையோ அதுக்கு நான் காப்பி குடிக்கிறேன், ஆனா எனக்கு அப்படியெல்லாம் இல்ல, கொடுத்தா குடிப்பேன். 4 நாளைக்கு கொடுக்கல, 10 நாளைக்கு, 1 மாசம் நான் வந்து காப்பி எல்லாம் தாராளமா இருக்கலாமே. அந்த மாதிரி உள்ளவாள் பரவாயில்ல, எது எது வேணா நான் சாப்பிடுவேன். இது என்னது காப்பி கிடைக்கலைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி ஓகே. பட் நம்ம அடிமை ஆயிடும். காஃபி சச் அ திங், அதுல கஃபேன் இருக்கு, அது குடிச்சாதான் ஃப்ரெஷ்னஸ் வருதுன்னு அங்க நம்மள ஆக்கி விடும். அதனாலதான் அதுல இருந்து தூரம் இருங்கோ அப்படின்னு சொல்றாங்க வேணாம். சோ எது போதை பொருளா இருக்கட்டும், இதெல்லாம் மெயினா யூத்துக்கு சொல்லி கொடுக்கும் போது அவளுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது. ஏன்னா அவதான் குழந்தைகள்லாம் பாவம் இன்னசென்ட்டா இருப்பா. அப்புறம் யூத்ல வந்து அந்த சேஞ்ச் வரும். அவன் குடிக்கிறானே நானும் கொடுத்து பாக்குறேனேன்னு சொல்லிட்டு அவளும் நம்மளே மோட்டிவேட் பண்ணிடுவா. அதுல ஒரு பழக்கம் வந்துன்னா அப்புறம் லைஃப் லாங் நம்ம வந்து எவ்வளவு 40, 50, 60 வயசானாலும் விட்டு போகாது. அதுலயே நம்ம வந்து அது பான் பராகா இருக்கட்டும் இல்ல எனிதிங். சோ நம்ம வந்து ஒன்னுக்கு அடிமைத்தனத்துல போகக்கூடாது. நம்ம போக மாட்டோம். ஏன்னா என்னன்னாக்கா இப்ப என்ன படிக்கிறோம், அதுல இருந்து பெனிஃபிட் என்னன்னாக்கா மாமந்திரம் சொல்ல சொல்ல இதெல்லாம் விடுபட்டு போய்விடும். அப்புறம் என்னது மனம், இது கவலை மற்றும் மன அழுத்தம், இல்ல பிபி எல்லாம் இருக்கே. பிரஷர் யாருக்கு பிரஷர் இல்லாத மனுஷாலே இல்லை. இதர் லோ பிபி, ஹை பிபி எல்லாம் இருக்கும். அதுல இருந்து எல்லாம் மன அழுத்தம், டயபெட்டிஸ் இதெல்லாம் மோஸ்ட்லி எல்லாம் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ல இருந்து தான் வருது. சோ நம்ம ஆல்ரெடி நிறைய இது அப்பெல்லாம் ஜப்பா பண்ணல, அதனால இருக்கு. ஆனா அதுல இருந்து விடுதலை கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துடலாம். ஆனா நிறைய மகாமந்திரம் பண்றதுல இந்த மாதிரி நமக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கும். அந்த மன அழுத்தத்துல இருந்து வந்துடும் வெளியில. அப்புறம் என்ன வருமா, மன அமைதி, எப்பவும் ஹாப்பி. அதனாலதான் ஆடுறாங்க அவங்க எல்லாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி நம்ம வந்து பாட்டு கேட்டா நம்மளே ஒரு மாதிரி இப்படி இப்படி ஆடிட்டு இருப்போம் இல்லையா. ஒரு இப்படி காலாலேயாவது இப்படி இப்படி பண்ணுவோம், கையாலேயோ தட்டின்னு இருப்போம். இட் இஸ் லைக் ஷோயிங் அவர் நம்ம அதை இன்வால்வ் ஆயிருக்கும்னு தெரியாது. சோ வந்து மனசு நல்லா அமைதியா இருக்கும். ஜஸ்ட் பி யோர் செல்ஃப். ஒரு குழந்தைலாம் ஒரு ஆடுறது எவ்வளவு, அதெல்லாம் வாட் அதர்ஸ் வில் திங்க், அதை திங்கே பண்ணாது. யாரு என்னை பார்த்தா என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி ஆடுறேன்னு அது திங்க் பண்ணாது, அழகா ஆடும். நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும். அது ஆடணும்னு அவசியம் இல்லை, பட் மனசு அப்படி விட்டுணும், ஓப்பனா விட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும். பகவானை நினைத்துண்டு இது மன அமைதி கிடைக்குது. அப்புறம் என்னது, உண்மையான மகிழ்ச்சி. இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. பணத்தினால ஒரு மகிழ்ச்சி வருதுன்னா அது வந்து பணம் இருக்கிறது வரைக்கும் தான் மகிழ்ச்சி, அது வந்து நிலைத்து இருக்காது. ஆனா உண்மையான மகிழ்ச்சி என்னது, ஜப்பா பண்ணி பண்ணி அது பண்றவாளுக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி தெரியும். அது வந்து எனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு வேற விதமா ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனா டெஃபினட்டா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஜப்பா பண்ணும்போது ஒரு மனசு சாந்தி, அமைதி எல்லாமே கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். அறிவுரை ரொம்ப என்லைட்டண்டா இருக்கும். ஃபாரின்ல எல்லாம் கூட இந்த மாதிரி எல்லாம் தெருவா போயிட்டு பஜனை தான் பண்றாங்க. அதனால நாமளும் என்ன பண்ணணும், நீங்களும் ஜபிக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும். என்ன ஜபிக்கணும், பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லணும். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருத்தா, இது சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண மந்திரம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணலாம். 108 பண்ணினா ஒரு மாலை ஆகும். திரும்பி 108 பண்ணணும். திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி 108 ஹரே கிருஷ்ண மந்திரம் இந்த மாலையோட சொல்லி மாலையோட பண்றவா அந்த மாதிரி பண்ணணும். கிளிக்கர் அந்த இது என்னது இதெல்லாம் சொல்லுவாங்க. அதுல வந்து 108க்கு அப்புறம் அது ஸ்டாப் ஆகாது இல்லையா, சொல்லி போயிட்டே இருக்கும் 109. அப்ப எப்ப பஞ்சதத்துவ மந்திரம் வந்து நமக்கு தெரியாது. சோ இட்ஸ் பெட்டர் மாலையை வச்சு பண்றது பெட்டர். ஏன்னா 108 வந்து ஒரு மாலைங்கிற கணக்கு இருக்கு. திரும்பி பஞ்சதத்துவ மந்திரத்துக்கு இது ஒன்லி வென் அந்த கிருஷ்ணமணி இருக்கிறதுனால தெரியும். சோ இன்னைக்கு என்ன பார்த்தோம், நம்ம அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், எப்படி முன்னேறி போறது, அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் ஒரு படியா நம்ம பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்ன ஆகும், பக்தி யோகி மிக உயர்ந்த பக்தி யோகம் அதுதான் மிக உயர்ந்த யோகா, இப்படி பார்த்தோம். இன்னைக்கு ரொம்ப டைம் போயிடுது, ஐம் வெரி சாரி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது லேட்லயே ஹரே கிருஷ்ணா நிமிஷம் முடிச்சிடணும். ஹரே கிருஷ்ணா.